माताजी। महाप्रसादे गोविन्दे नाम ब्रह्मणि वैष्णवे स्वल्प पुण्यवदं राजन् विश्वसो नैव जायते शरीरे अविद्या जल ज्योतिन्द्रियता खेकल दीपफले पैसाय सगोरे तार्मध्ये जीवादि लोभ मोहि सुदुर्मदि ताके जेते कतिना संसारे புஷ்ப कृष्ण மாதாஜி நம்ம भावोदय मोयि गोरि बारे जीव जाई स्वप्रसादान्न दिलबाई से अनामृत पावो राधा कृष्ण गुण गावो प्रेमे दाको चैतन्य निताई। हरे कृष्ण माताजी। கிருஷ்ண பாரம் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுங்க. மாதாஜி வந்துட்டாங்க மாதாஜி. வந்துட்டாங்களா? ஓகே, நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மேம், ஐ வில் சைன் ஆஃப். हरे कृष्ण। என்னம்மா எங்க இருக்கீங்க? லேண்டட் மேம், கம் ஜஸ்ட் பேக். சென்னை. ஓகே கம் பேக். ஜஸ்ட் கம் பேக். இன்னும் வீடு என்ட்ரி பண்ண பண்ணோம். ஓகேப்பா, டேக் கேர். ரைட். யா, நதிங் அர்ஜென்ட்ல. நோமா, ஜஸ்ட் இட்ஸ் a long just time. came back. I think யா ரோட்ல தான் எடுத்துட்டு இருக்கேன். இப்பதான் என்ட்ரி பண்ணேன். Sure. Fine. ஹரே கிருஷ்ணா. Thank you. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी। थैंक यू माताजी। ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. எல்லாரும் மாதாஜி. हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. ஐயோ, இன்னைக்கு கூட வச்சுக்கவே இல்லையா? இங்க கொண்டு வச்சுக்கோங்க மாதாஜி. சின்ன கண்ணாடியும் அதுவும். ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாங்க எதையோ மிஸ் பண்ண மாதிரி இருக்குது மாதாஜி. இல்ல, அர்ஜென்ட்டா அந்த முகம் அப்படியே பளிச்சுன்னு பார்த்துட்டு இப்படி பார்த்தா நல்லா கோடு அந்த இது அப்படியே எங்களுக்கு இங்க ஒரு சின்ன கண்ணாடியும். ஆமா, இங்க வச்சிடணும். ஆக்சுவலி நானே அர்ஜென்ட்டா சம்டைம்ஸ் மறந்துடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண ஹரே நல்லா கிருஷ்ணா. இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம் மாதாஜி. பிரணாம்ஸ். எல்லாருமே இன்னைக்கு விஜயகுமாரி ஆர் மாதாஜிக்கு அதாவது அவங்களுடைய பர்த்டே. ஆக்சுவலி நேத்து அவங்க எனக்கு ஒரு என்என்டி பிரபுஜி அனுப்பிச்சிருந்த வாழ்த்து அனுப்பிச்சிருந்தாங்க. நான் அந்த வீடியோவை அந்த ஆடியோவை நான் கேட்கவே இல்லை. என்ன சொல்ல வர்றாங்கன்றத நான் ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டேன். சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ மெனி மோர் கிருஷ்ணா கான்சியஸ் பர்த்டே மாதாஜி உங்களுக்கு. ஸோ பகவான் உங்களுக்கு எல்லாமே வழங்கட்டும். எல்லாருமே சேர்ந்து ஒரு முறை ஹரே கிருஷ்ணா சொல்லிடுங்க. அவங்க பர்த்டே நேற்று 75th பர்த்டேயா ஆர் விஜயகுமாரி மாதாஜிக்கு. ஓகே, எல்லாருமே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா, ராம ராம ஹரே ஹரே. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। வாழ்க Thank you மாதாஜி. சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழ்க வளமுடன் மாதாஜி। நம்ம வாழ்த்து வாங்கணும். விஜயகுமாரி மாதாஜி. ஹாப்பி பர்த்டே. ஹரே கிருஷ்ணா. ஹாப்பி ஹரே கிருஷ்ணா. பர்த்டே மாதாஜி. நீங்க எங்களை வாழ்த்துங்க. மாதாஜி. டெய்லி வாழ்த்துட்டே இருக்கோம் எல்லாருமே. சொல்லிருக்கலாம்ல. இல்ல, எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அப்புறமா நானு அது என்ன ஆடியோ அப்புறமா வாசிக்கலாம்னு நினைச்சிட்டு அவங்க ஏதோ ரொம்ப இம்ப்ரெசிவா சொல்லியிருந்தாங்க. சரி, அப்புறமா பாக்கலாம்னு நினைச்சு. நான் யாருக்குமே சொல்லல மாதாஜி. இவங்க எப்படி எனக்கு அனுப்பிச்சாங்கன்னு எனக்கு புரியல. இஸ்கான்ல இருந்து அவங்க போன் பண்ணியிருந்தாங்க எனக்கு. நான் என்ன காலனே தெரியல. நீங்க யாருன்னு எனக்கு தெரியலையானப்ப என்என்டி பிரபுஜி உங்களை இன்னும் இது பண்ண சொன்னாங்க, விஷ் பண்ண சொன்னாங்க. நான் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி அவருக்கு தெரியும் மாதாஜி? நீங்க ஏதாவது டொனேஷன் பண்ணீங்களா மாதாஜி? அதுல பர்த்டே எல்லாம் நம்ம சொல்றதே இல்லையே. ஓகே, தெரியாது. அங்கேயாவது ஒரு டேட்டா பேஸ்ல கண்டிப்பா கிடைச்சிருக்கும். ஹாஷ்டேக் ஃபார்ம்ல டேட் ஆஃப் பர்த் போடல மாதாஜி. கரெக்ட். அதுல தெரிஞ்சிருக்கலாம். Thank you மாதாஜி. விஜயகுமாரி நீடூழி வாழ்க. விஜயகுமாரி மாதாஜி. மாதாஜி எல்லாம் வாழ்த்து வாங்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, நான் கிளாஸ் விட்டு ரிலீவ் வரேன். நான் ஒரு செக்அப்க்கு போகணும் இப்போ. ஆனா எனக்கு ஒண்ணு இல்ல. ஐ எம் ஆல் ரைட். என் பையன் எல்லாம் செக் பண்ணி வச்சுக்கலாம்னு அதுக்குதான் மாதாஜி போறேன். ஓகே, கிரேட் மாதாஜி. போயிட்டு வாங்க, நல்லபடியா போயிட்டு வாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जायम् उदीरयेत् नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वपदान्तिकम्। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासुदेव गौरभक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। नामेल्ल पाट पाडिट्टु जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज जय कुंज बिहारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जन गिरिवरधारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। यशोदनन्दन व्रजजन यशोदनन्दन व्रजजन यमुना तीरा वनचारी। यमुना तीरा वनचारी। यमुना तीरा जय राधा माधव जय राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव जय राधा माधव कुंज बिहारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जय गोपी जन वल्लभा जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। यशोदनन्दन यशोदनन्दन व्रजजन यशोदनन्दन व्रजजन रञ्जन
வனச்சாரி யமுனா தீரா வனச்சாரி தீரா வனச்சாரி யமுனா தீரா வனச்சாரி ஜய ராத மாதவ ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண மாதாஜி நமஸ்காரம் மாதாஜி நமஸ்காரம் நமஸ்காரம் ஹரே வாழ்க கிருஷ்ணா வளமுடன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. எல்லாம் வல்ல இறைவன் உங்க எல்லாருக்கும் நல்ல ஆரோக்கியம் இல்லையா. சோ இந்த பக்தி பாதையில நீங்க நல்லபடியா முன்னேறதுக்கு கடைசி வரைக்குமே அவருக்கு திருத்தொண்டு புரியறதுக்கு உங்க எல்லாருக்குமே பிராப்தத்தை அவர் கொடுக்கட்டும் என்ற பிரார்த்தனைகளோட நான் இன்னைக்கான இந்த செஷனை வந்து தொடங்குறேன். நேத்து நாம படிச்சது வந்து 12-13வது ஸ்லோகங்கள்ல என்ன படிச்சோம் அப்படிங்கிற ஒரு ரீகேப்ல பார்க்கும் பொழுது, கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மா வந்து நான் இந்த உடல் என்று அதாவது கட்டுண்ட நிலையில இருக்கக்கூடிய ஆத்மா உடல் ஐடென்டிபிகேஷன்ல தான் தன்னுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளும். அதே பக்குவமான மனிதர் வந்து தான் உடல் அல்ல, அதாவது ஞானத்தில் நிலை பெற்றவர் வந்து ஞானத்திலும் பக்தியிலும் நிலை பெற்றவர் நான் இந்த அதாவது உடல் அல்ல அப்படிங்கிற உணர்வு வந்து அவருக்கு பர்ஃபெக்டா வந்து தெரிய வர ஆரம்பிக்கும். அவ்வாறு ஒருத்தர் வந்து உணரும் பொழுது எல்லாமல்ல இறைவனை வந்து புரிந்து கொள்ளவும் உணரவும் மற்றும் வந்து அவரை வந்து தரிசிக்கவும் வந்து அவர்களுக்கு வந்து வாய்ப்பு என்பது கிடைக்க பெறுகிறார்கள். சோ இவ்வாறாக நாம நேத்து இந்த ஸ்லோகங்களை படிச்சோம். அது எதற்கு ஒப்பிடப்பட்டது? சூரியனுடைய கிரகணங்கள் இல்லையா. சூரிய கிரகணங்களில் சூரியனிடத்திலிருந்து வருவதுதான் வந்து சூரிய கிரகணம் இல்லையா. சோ அதுல இருந்து வரக்கூடிய வெப்பமும் மற்றும் வந்து பிரகாசமும் இரண்டு பண்புகளும் சூரியனிடத்திலும் உண்டு, சூரிய கதிர்களிலும் உண்டு இல்லையா. ஆனாலும் வந்து சூரியன் வந்து இந்த இடத்துல இருக்கிற மாதிரியே நமக்கு தோன்றினாலுமே அதனுடைய பிம்பத்தை நாம் இங்கே பார்த்தாலும் கூட உண்மையான சூரியன் வந்து அங்கே தூரத்தில் இருக்கிறார் என்பதும் நம்ம படிச்சோம் இல்லையா. ஆனா இங்கேயும் நம்ம அவரை காண முடிகின்றது என்பதும் படிச்சோம். பகவான் எவ்வாறு இருக்கிறார்னா இந்த பிரபஞ்சத்துல வந்து அதாவது அந்த ஜடசக்திகள் இருந்து அவர் வந்து சுதந்திரமானவராக இருக்கிறார். அதற்குதான் அந்த ஓமையே கொடுத்திருக்கிறது. அவரிலிருந்து தோன்றியதுதான் இது. ஆனாலும் எவ்வாறு சூரியனுடைய பிம்பம் வந்து ஒரு நீர் பாத்திரத்திலோ இருளான ஒரு இருட்டறையில ஒரு பாத்திரத்துல இருக்கக்கூடிய நீர்ல அந்த சூரிய பிம்பம் விழுந்தா அந்த அறை முழுவதுமே வந்து பிரகாசம் ஆகிறது இல்லையா. அதே போலதான் இங்கே வந்து இந்த பிரபஞ்சத்திலுமே பகவான் வந்து தாமரை இலை மேல் இருக்கக்கூடிய நீர்த்துளை போலதான் அவரும் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கும் வந்து சம்பந்தமற்ற நிலையில் இருப்பார். ஆனால் எல்லா இடங்களிலுமே அவர் செயலாற்றி கொண்டிருப்பதாக நாம் காண்கின்றோம். ஏனென்றால் அவர் இல்லாமல், அவருடைய கடைக்கண் பார்வை இல்லாமல் இந்த ஜீவன்கள் எல்லாம் இயங்காது அப்படிங்கிறதையும் நாம படிச்சுட்டே வரோம் இல்லையா. சோ நேற்றைய ஸ்லோகங்கள்ல அதுதான் நாம படிச்சோம். இன்றைக்கு நாம என்ன பார்க்கலாம், அதாவது ஆத்மா தன்னுடைய சொந்த இன்பத்திற்காக அந்த மலரை பார்க்கிறது. பக்தர் அந்த மலரை பகவானின் தொண்டிற்காக, அதாவது விஷன்
ஒரு நார்மலான ஒரு பக்தனற்ற நிலையில இருக்கிறவங்களுடைய ஒரு நோக்கம் எப்பொழுதுமே தனக்கு எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய தன்மை. பக்தன் அனைத்துமே பகவானுக்காக நினைப்பான். இதுதான் வித்தியாசம். அதே வழியில் ஒருவர் பகவானின் பிரதிபலிப்பை தன்னுடைய புலன்கள், மனம், உடல் எல்லாவற்றிலுமே பார்க்க முடியும். we can realize the godliness. நமக்குள்ளேயே நமக்குள்ளேயே அந்த தெய்வீகத்தை நம்மளால உணர முடியும். நம்முடைய புலன்கள்ல அது பிரதிபலிக்கும் இல்லையா? கண்ணு நம்ம பார்க்கக்கூடிய கண் விஷன் பகவானை பார்க்கக்கூடிய, அவருடைய ரூபத்தை பார்க்கக்கூடிய, மனதில் பார்க்கக்கூடிய தரிசனத்தை பெறுவதற்கான பார்வையை அது கொடுக்கிறது. எப்ப நாம தெய்வீகத்தின் தரப்பில் நம்முடைய செயல்பாடுகளை எல்லாம் நாம் விட்டு செல்கின்றோமோ, இந்த புலன்களும் பக்குவம் அடைகின்றது, மனதும் பக்குவம் அடைகின்றது, இந்த உடல் அதற்கேற்றவாறு செயல்படும் இல்லையா? அப்பதான் ஒரு ஞானி யோகி கூட அந்த நிலை அடையும் பொழுதுதான் எல்லாம் வல்ல இறைவனையும் இங்க இருக்கக்கூடிய பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அனைத்து செயல்களிலுமே அவர்கள் உள்ளதை உள்ளபடி பார்க்கக்கூடிய பக்குவத்தை அவர்கள் அடைகிறார்கள். எவ்வாறு அவர்கள் உள்ளதை உள்ளபடி பார்க்கிறாங்கன்னா, இவ்வாறுதான் அவருடைய புலன்கள், மனம், உடல் எல்லாவற்றிலுமே தெய்வீகம் குடிக்கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இந்த தெய்வீகத்தினுடைய மகிமையால தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அவர்களால உள்ளதை உள்ளபடி பார்க்க முடியும். இந்த முறையான நோக்குடன் ஒருவர் பகவானின் தொண்டில் எல்லாவற்றையுமே ஈடுபடுத்த முடியும். அவ்வாறு தெய்வீகமான தன்மையை பெற்ற இந்த புலன்களை கொண்டு நாம பக்தியில் ஈடுபடுத்தும் பொழுது முழுமையாக நம்மளால பக்தி செய்ய முடியும். பௌதிகத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் இடையில நமக்கு போட்டி நடந்து கொண்டே இருக்கும் பொழுது இந்த புலன்கள் சில சமயத்துல பக்தி தொண்டுல மேன்மையாக செயல்படும். பௌதீகம் அதிகமாக ஆட்சி புரியும் போது ஈடுபாடற்ற நிலையில நம்ம பக்தி செய்துட்டு இருக்கோம். மனசு எங்கெங்கயோ அலை பாஞ்சின்னு இருக்கும். ஆனா கையை, அதுக்கப்புறம் வாய் மந்திரம் சொல்லிட்டு இருக்கோம், கை புஷ்பம் போட்டு இருக்கோம் இல்லையா, விளக்கேத்தின்னு இருக்கோம், எல்லாமே செயல்படும். ஆனா நம்ம மனசு எங்க அலை பாயிறது அதற்கேற்றவாறு பக்தியின் தரப்பில் இருந்தால் அது முழுமையாக நிலைப்படும். பக்தியற்ற நிலையில வெறுமனே மெக்கானிக்கலா நாம செய்தாலும் அது நம்ம டிஸ்ட்ராக்டட் இல்லையா, பௌதிகத்தின் தரப்புல நாம் ஈர்க்கப்படுகின்றோம். சோ தன்னுடைய உயிர் சத்து, செல்வம், அறிவு கூர்மை, சொற்கள் எல்லாவற்றையுமே பகவானில் தொண்டில் ஈடுபடுத்தும் ஒருவர், அல்லது தான் எவ்வாறு இருந்தாலும் கவலைப்படாமல் பகவானின் தொண்டில் எல்லாவற்றையும் ஈடுபடுத்த விரும்பும் ஒருவர் விடுதலை பெற்ற ஆன்மாவாக அல்லது சத்திய திருக் என்று கருதப்பட வேண்டும். சத்திய திருக் என்றால் என்ன, ஆத்ம திருக் என்றால் என்ன, இதுதான் டெபினிஷன். அதாவது ஒருவர் பக்தி தொண்டில் இருக்கும் பொழுது தன்னுடைய சுவாசம் இல்லையா, இந்த மூச்சே பகவான தொண்டுக்காக செலவிடுறது. அப்படின்னா மூச்சை புடிச்சுட்டு கூட அவங்க பகவானுக்கு திருத்தொண்டு புரியணும்னு நினைச்சிட்டு அந்த கைங்கரியத்துல ஈடுபடுறது. அது எந்த வேலையா இருந்தாலுமே. மேலும் செல்வத்தை பகவானின் தொண்டிற்காக கொடுக்குவது, தன்னுடைய புத்தி கூர்மையை பகவானுடைய திருத்தொண்டிற்காக உபயோகப்படுத்துவது, அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் அனைத்துமே பகவானுக்கு தொண்டாக இருக்கிறது. இத்தனையுமே யார் ஒருத்தர் அவர் தன்னுடைய செயல்களில் ஈடுபடுகிறார்களோ, மேலும் தான் எவ்வாறு இருந்தாலும், தன்னிலை எதுவாக இருந்தாலும் இல்லையா, பணக்காரரா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், உடம்பு முடியாம இருக்கலாம், ஏதோ ஒரு உபாதைகள்ல கூட இருக்கலாம், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் கூட அவர் அதை பற்றி எல்லாம் வருத்தப்படுறதே கிடையாது. எப்பொழுதுமே தன்னை அந்த பகவானின் திருத்தொண்டில் இவை எல்லாவற்றையுமே அவர்கள் ஈடுபட செய்தார். அப்படிப்பட்டவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் விடுதலை பெற்ற ஆத்மாக்கள் ஆவார். எவ்வாறு அதை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும் இல்லையா? ஒருவர் இந்த நிலையை, தன்னுடைய சுவாசத்தை பகவானுக்கும் இல்லையா, அதாவது உயிர் மூச்சு என்றது இந்த உணர்வை பகவானுக்கும், மேலும் தன்னுடைய செல்வத்தை பகவானின் திருத்தொண்டிற்கும் உபயோகப்படுத்தும் பொழுது, தன்னுடைய இன்டெலிஜென்ஸை பகவானுடைய திருத்தொண்டுல உபயோகப்படுத்தும் பொழுது, தன்னுடைய வார்த்தைகள் எல்லாமே அவருடைய, அதாவது சப்தங்கள் எல்லாம் பகவானுடைய, அதாவது புகழாரங்கள் இல்லையா, அவருடைய செயல்கள், லீலைகள், இதை பற்றி எல்லாம் பேசுவதற்கு அவர் உபயோகப்படுத்தினால், அவர் இந்த பிரபஞ்சத்தில் வாழும் காலத்திலே தான் இதெல்லாம் உபயோகப்படுத்துறோம், அதை பத்தி ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்ற எண்ண ஓட்டத்துல இல்லையா, இதெல்லாம் நம்முடைய கடமை இல்லையா, அதனால நான் இதை செய்தேன், அதை செய்தேன் இல்லையா, நான் இந்த செயல் பக்தியில செய்தேன், நான் இவ்வளவு தானம் கொடுத்தேன் இல்லையா, இப்படியெல்லாம் அவர்கள் சொல்வதை காட்டிலும் அவ்வாறு இருந்தால் அவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் வாழும் பொழுதே விடுதலை பெற்ற ஆத்மாக்களாக வாழ்கிறார்கள் என்று அவங்கதான் சத்திய திருக் என்று கருதப்பட வேண்டும் என்று இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. மேலும் பக்தி ரசாமிரத சிந்துவிலும் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அத்தகைய மனிதர் பொருட்களை உற்றவாறே புரிந்து கொண்டிருப்பவர். அப்படின்னா இந்த பொருள், இப்போ இந்த வஸ்து இருக்கு, இந்த போனு இருக்கு, இந்த போன் என்னெல்லாம் பண்ணும், இதுக்குள்ள என்னெல்லாம் நடக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே உள்ளதே உள்ளபடி, அது ஜடமா இருக்கட்டும் சேத்தனமா இருக்கட்டும். இப்போ ஒரு உயிர் வாழி இருக்கிறார், அவருடைய இன்டென்ஷன் என்ன இல்லையா, அவர் எதற்காக இந்த செயலில் இருக்கிறார், என்ன ஒரு நன்மைக்காக இருக்கார் அப்படிங்கிறது எல்லாமே உள்ளபடி அவங்க தெரிஞ்சுக்குவாங்க.
அதனாலதான் நம்ம இந்த சாதுக்கள் முனிவர்கள் எல்லாருமே, இந்த குருமார்கள் எல்லாம் நம்ம போகும்போது நம்ம டபடபான்னு பேசுவோம். ஆனா அவங்க நிறைய பேச மாட்டாங்க. முதல்ல நம்மள பத்தி அவங்களுக்கு ஒரு அனாலிசிஸ் டக்குன்னு வந்துடும். நம்மள அனலைஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம பேசக்கூடிய விதத்தை வச்சு நம்மளுடைய இயல்பு என்ன, வாட் இஸ் த குவாலிட்டி ஆஃப் தட் பர்சன் இல்லையா, நம்முடைய தன்மை என்ன, நாம் எப்படிப்பட்டவங்க, நாம் எந்த சுபாவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், எந்த குணாதிசயத்தோட இருக்கோம் அப்படிங்கறது எல்லாத்தையுமே அவங்க எவாலுவேஷன் கண்டிப்பா பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம செய்யக்கூடிய படபடப்புலயே எல்லாமே தெரிஞ்சு போயிடும் இல்லையா. சோ பக்குவமான மனிதரா இல்ல இன்னும் பக்குவம் ஆக வேண்டியவரா, ரஜோ குணமா தம்சிக் குணமா, அவருக்கு சொல்லக்கூடிய விதம் இல்லையா, என்ன மேட்டர், அதனுடைய ஞானம் என்ன, அந்த அவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு பர்டிகுலர் டாபிக் பத்தி அவங்க கேக்குறாங்கன்னா அதுல அவங்களுக்கு இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் என்ன, இது எல்லாமே அவங்க சொல்லக்கூடிய விதத்தை வச்சு அதாவது ரிஷி முனிகள் எல்லாமே ஒரு ஒரு குருமார்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்வார்கள். சோ அதுதான் அத்தகைய மனிதர் யாரு, விடுதலை பெற்ற ஆன்மா. அவர் உள்ளபடி பொருட்கள்ல இருக்கக்கூடிய உள்ளதை உள்ளவாறே புரிந்து கொள்வார்கள். ஒருத்தரை எவாலுவேஷன் பண்றது ஜடத்தையும் அவர்களால புரிஞ்சுக்க முடியும், சேதனத்தையும் அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை அவர் அடைவார். எஸ் பி விஜயகுமாரி மாதாஜி நேற்று வாசிக்கல, நீங்க வாசிங்க. பூத சூக்ஷ்மேந்திரியமானோ, ஆனா உங்களது அந்த வைப்ரேஷன் பெருசா இருக்கு மாதாஜி, அதுக்கு ஏதாவது பண்ணிக்கோங்க, ஒரு மாதிரி ஹெட்செட்டாவது போட்டுக்கோங்க. புத்தயாதிஷ்விஹா நித்ரயா லீனேக்ஷ்வசதி எஸ் தத்ர வினீத்ரோ நிஹங்கரியா. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பூத சூக்ஷ்மேந்திரிய மனோ புத்திய நிஷ்விக நித்ரயா லீனேஷ் வசதி எஸ் தத்ர வினித்ரோ நிர அங்கிரியக. பூத ஜட மூலப்பொருட்கள், குஷ்ம இன்பத்தின் பொருட்கள், இந்திரிய ஜடப்புலன்கள், மன மனம், புத்தி அறிவு, அதீஷு முதலியன, இக இங்கு, நித்ரயா உறக்கத்தால், லீனேஷு கலந்து, அசதி வெளிப்படுத்தப்படாததில், யார் தத்ர அங்கு, வினித்ர விழிப்பு, நிற அங்கிரிய போலி ஆளுமையிலிருந்து விடுதலை. மொழிபெயர்ப்பு. ஒரு பக்தர் ஐம்புல பொருட்கள் மண்ணுலக இன்பத்திற்கு ஆன பொருட்கள், புலன்கள், மனம் மற்றும் அறிவு கூர்மை முதலியவற்றில் கலந்து இருப்பதாக தோன்றினாலும் அவர் விழித்திருப்பவராக போலி அகங்காரத்திலிருந்து விடுபட்டவராக புரிந்து கொள்ளப்படுகிறார். பொருளுரை. ஒரு மனிதன் இந்த உடலோடு இருப்பினும் எவ்வாறு விடுதலை அடைய முடியும் என்று ரூபகோஸ்வாமியின் பக்தி ரசாமிருத சிந்துவின் விளக்கம் இந்த பதத்தில் மேலும் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. சத்திய திருக்காக ஆன உயிர்பொருள் பரம புருஷ பகவானுடன் தனது தொடர்பினை புரிந்து கொண்டு 5 பொறிகள், 5 புலன்கள், 10 புலன்கள் மற்றும் மனம், அறிவு கூர்மையில் ஆகியவற்றுடன் கலந்திருக்கலாம். ஆயினும் அவர் விழித்திருப்பவராக போலி அகங்காரத்தின் எதிர்ச்செயலிலிருந்து விடுபட்டவராக கருதப்படுகிறார். இங்கு லீன எனும் சொல் மிகவும் குறிப்பிடத்தக்கது. மாயாவாத தத்துவவாதிகளின் உயிர் பிரம்மனின் மாய ஒளியில் கலப்பதை பரிந்துரைக்கிறார்கள். அதுவே அவர்களின் இறுதியான நோக்கம் அல்லது பயண இலக்காகும். அந்த கலப்பும் இங்கு குறிப்பிடப்படுகிறது. ஆனால் கலத்தல் இருப்பினும் ஒருவர் தன் தனித்தன்மையை காத்து கொள்ள முடியும். ஜீவகோ சுவாமியால் தரப்பட்டு உள்ள சான்று என்னவென்றால், ஒரு பச்சை நிற பறவை பசுமையான மரத்தில் இருக்கும் பொழுது மரத்தின் பச்சை நிறத்துடன் கலந்து விட்டார் போல் தோன்றும். ஆனால் உண்மையில் அந்த பறவை தன்னுடைய தனித்தன்மையை இழப்பதில்லை. அதுபோல இயற்கையில் அல்லது ஆன்மீக இயற்கையில் கலந்துள்ள உயிரினம் தன் தனித்தன்மையை விடுவதில்லை. உண்மையான தனித்தன்மை என்பது ஒருவர் தன்னை பகவானின் நிலையான தொண்டனாக புரிந்து கொள்வதாகும். இந்த செய்தி சைத்தன்ய பிரபுவின் வாக்கிலிருந்தே பெறப்பட்டது. சனாதன கோஸ்வாமியின் கேள்விக்கு விடை கூறும் பொழுது, ஒரு உயிரினம் கிருஷ்ணரின் நிலையான தொண்டன் என்று அவர் தெளிவாக கூறினார். உயிரினங்கள் அவரின் நிலையான அங்கமாகும் என்று கிருஷ்ணரும் பகவத்கீதையில் உறுதிப்படுத்துகிறார். அவரது அங்கம் ஆகினும் முழு தொண்டு செய்யவே உள்ளது. இது தனித்தன்மை ஆகும். உயிரினம் வெளிப்படையாக பொருளில் கலக்கும் பொழுது அது இந்த உலக வாழ்வில் சீரானதாக உள்ளது. அவருடைய தூய உடல் 5 மூலப்பொருட்களால் ஆனது.
அவர் சூக்ஷ்ம உடல், மனம், அறிவு கூர்மை, போலி அகங்காரம், மாசு அடைந்த உணர்வு நிலை இவற்றால் ஆனது. அவர் 5 செயல்படும் புலன்களையும் 5 அறிவு பெறும் புலன்களையும் கொண்டவர். இந்த வழியில் அவர் பருப்பொருளில் கலக்கிறார். ஆயினும் 24 பருப்பொருட்கள் கலக்கும் பொழுதும் அவர் பகவானின் நிலையான தொண்டராக தன் தனித்தன்மையை தக்க வைக்க முடியும். ஆன்மீக இயல்பில் அல்லது ஜட இயற்கையில் அம்மாதிரி தொண்டன் ஈடுபேறு அடைந்த ஆத்மாவாக கருதப்பட வேண்டும். அதுவே அறிஞர்கள் தரும் விளக்கமாகும். இது இந்த பதத்தில் உறுதிப்படுத்தப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. மாதாஜி, தனித்தன்மைங்கிறது ஒவ்வொருடைய அந்த குணமா மாதாஜி, சுபாவமா மாதாஜி? குவாலிட்டி, தனித்தன்மை என்பது அது எந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி கூட சொல்றது. ஆத்மாவுடைய நிலையும் ஒரு சில இடங்கள்ல வந்து அட்ரஸ் பண்ணும். ஓகே, ஆத்மாவுடைய நிலை கட்டுண்ட நிலையில இருக்கும், விடுதலை கட்டுண்ட நிலையிலும் இருக்கும், விடுதலை அடைஞ்ச நிலையில இருக்கும். சில இடங்கள்ல சுபாவமா வரும். நம்ம எப்படி வந்து நம்ம ஆத்மாவை வந்து சில இடத்துல மனசாகும், சில இடத்துல வந்து புத்தியாகவும் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த கான்டெக்ட் பிரகாரம். ஆனா இன் ஜெனரல் ஆத்மா தான். அது நம்ம டைரக்டா பார்க்கும்பொழுது ஆத்மா என்பது ஜீவன். அவன் இந்த உடலில் இருக்கிற வரைக்கும் தான் இந்த உயிர் இல்லையா, அவனை இயக்குறது அந்த பரமாத்மா. இது கான்செப்ட், இது டைரக்ட். ஆனா சில இடங்கள்ல மனதை வந்து அதாவது ஆத்மாவாக வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி கான்டெக்ட் வச்சு நம்ம பார்க்கணும். ஓகே, பூத சூக்ஷ்மேந்திரிய மனோ புத்யாதிஷ்விஹ நித்ரயா லீனேக்ஷவசதி யஸ்தத்ர வினித்ரோ நிஹங்கரியா. பூத ஜட மூல பொருட்கள், சூக்ஷ்ம இன்பத்தின் பொருட்கள், இந்திரிய ஜட புலன்கள், மனக மனம், புத்தி அறிவு, ஆதிஷு முதலியன, இக இங்கு, நித்ரயா உறக்கத்தால், லீனேஷு கலந்து, அசதி வெளிப்படுத்தப்படாததால், பதார்த்தில், யார் தத்ர அங்கு, வினித்ர விழிப்பு, நிஹங்கரி போலி ஆளுமை நின்று விடுதலை. அதாவது நம்ம போலி ஆளுமை என்பது நம்ம கிட்ட உண்டு, ஃபால்ஸ் ஈகோ எப்பவுமே உண்டு. அதை நாம யுக்த வைராகியமாக மாற்றி அமைத்துக் கொள்ளணும், போலி அகங்காரத்தை இல்லையா. ஒரு பக்தர் வந்து பக்தர் ஒன்று, இந்த இடத்துல பக்தர்ன்னு அவங்க வந்து கான்டெக்ட் வந்துட்டே இருக்கு. பக்தரை பற்றி பேசுறதுனால்தான் இந்த இடத்துல பக்தர்ன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா உண்மையில எல்லா ஜீவன்களுக்குமே இது உண்டு இல்லையா. ஐம்புல பொருட்கள், மண்ணுலக இன்பத்திற்கான பொருட்கள், புலன்கள், மனசு, அறிவு கூர்மை முதலியவற்றில் கலந்திருப்பதாக தோன்றினாலும் அவர் விழித்திருப்பவராக, போலி அகங்காரத்தில் விடுபட்டவராக புரிந்து கொள்ளப்படுகிறார். இது யாருக்கு அப்ளிகபிள்? ஒரு பக்தருக்கு, சாதாரண மனிதருக்கு கிடையாது. ஓகே, சோ அவரும் நம்ம எல்லாருமே பௌதிக பொருட்கள்ல கலந்திருக்கிறவங்க தான். ஜென்ரலா எல்லாருக்குமே இது அப்ளிகபிள். ஆனா அவர் இதுல இருந்து வெளியே வந்து இல்லையா, அதாவது போலி அகங்காரத்திலிருந்து விடுபட்டு இல்லையா அப்படின்னா அவருடைய கான்சியஸ்னஸ் வந்து விழித்திருக்குன்னு அர்த்தம் இல்லையா. அதாவது பக்தியின் தரப்புல அவர் செல்லும் பொழுதுதான் அந்த உணர்வை வந்து விழிப்புணர்வோட வச்சுக்க முடியும். இல்லைன்னா அகங்காரத்தோட இருந்து, அஜ்ஞானத்திலிருந்து நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் ஒரு முட்டாள்தனமான நிலையில தான் நமக்கு இட்டு செல்லும் இல்லையா. இந்த இடத்துல பொருளரை ஷீல பிரபுபாதா ரொம்ப அழகான பொருளரை கொடுத்திருக்காரு. ஆனா ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம அதனுடைய ஆழ்ந்த கருத்துக்கள் நான் அவ்வளவு எக்ஸ்பிரஸ் பண்ணல உங்களுக்கு. ஆனா எவ்வளவு முடியறதோ அவ்வளவு உங்களுக்கு நான் சொல்லிட்டே இருக்கேன். ஆனா அதுல இன்னும் ஆழ்ந்த கருத்து இருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். ஆக்சுவலி ஒரு மனிதன் இந்த உடலோடு இருப்பினும் எவ்வாறு விடுதலை அடைய முடியும் என்ற ரூப கோஸ்வாமியின் பக்தி ரசாமிர சிந்துவின் விளக்கம் இந்த பதத்தில் மேலும் விரிவாக விளக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த உடலோட இருக்கணும், ஒரு மனிதன் இந்த உடலோட தான் ஒட்டின்னு இருக்கான் இல்லையா. சோ இருப்பினும் எவ்வாறு விடுதலை அடைய முடியும், எப்படி நாம வந்து விடுதலை அடையிறது என்பது பக்தி ரசாமிர சிந்துல ரூப கோஸ்வாமி அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வியை வந்து இந்த இடத்துல பிரபுபாதர் வந்து அதாவது தொடர்பு படுத்துகிறார். சோ இந்த பதத்துக்கும் அதுக்கு சம்பந்தம் இருக்கிறது என்பது அவர் இந்த இடத்துல மேற்கோள் காட்டுகிறார். இந்த பதத்தில் மேலும் விரிவாக விளக்கப்பட்டது. இன்னும் எக்ஸ்பிளனேஷன்ல என்ன சொல்ல வர்றார் என்பது பார்க்கணும். சத்யத்ரிக் என்ற பொருள் வந்து நம்ம ஆல்ரெடி இப்பதான் படிச்சோம் இல்லையா. விடுதலை பெற்ற ஆத்மாதான் வந்து சத்யத்ரிக் என்று பெயர். அப்படிப்பட்ட உயிர் பொருள் பரமபுருஷ பகவானுடன் தன தொடர்பை புரிந்து கொண்டு 5 பொறிகள், 5 புலன்கள், 10 புலன்கள் மற்றும் வந்து மனம், அறிவு, அதாவது 24 எலிமெண்ட்ஸ் இங்க சொல்லியாச்சு இல்லையா, ஆகியவற்றில் கலந்து இருக்கலாம் இல்லையா. எல்லாத்துலயுமே வந்து அதாவது வர்ச்சுவலா, அதாவது பிசிக்கலி நம்மளால கலந்து இருக்க முடியுது.
இந்த புலன்கள் எல்லாமே இந்த உடலோட ஒட்டின்னு இருக்கிறது தான் இல்லையா? இதெல்லாமே வந்து எஸ் நம்மளால வந்து உணர முடிகின்றது, பார்க்கவும் முடிகின்றது. ஆனா சூக்ஷ்மமா இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. ஸ்தூலமா இருக்கக்கூடிய அனைத்தும் நம்ம பார்க்கிறோம். ஏதாவது கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள் வந்து சூக்ஷ்மமா நிகழக்கூடிய ஒன்று. ஆனா அது வந்து உள்ளுக்குள்ள இருந்து வரக்கூடிய அந்த இம்பல்ஸ்னால அது செயல்பட துவங்குகின்றது. ஆனால் அதனுடைய எக்ஸிகியூஷன் பேஸ் தான் நம்ம பார்க்கிறோம். அதாவது செயல்பட்டு நம்ம வந்து அந்த கர்மத்தை நாம் செய்யும் பொழுதுதான் இவ்வாறு நாம் செய்தோம் என்பது நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஆனா உள்ளுக்குள்ள இருந்து நம்மள செய்யப்பட வைக்கக்கூடிய அந்த சூக்ஷ்ம உடல் வந்து வெளியில தெரியாது, மனம் வெளியில தெரியாது, புத்தியும் வெளியில தெரியாது. அகங்காரத்தை நாம வந்து வெளிப்படுத்தும் பொழுதுதான் தெரியும். அது உள்ளுக்குள்ளேயே வந்து அதாவது தோன்றாத நிலையில இருந்துட்டேதான் இருக்கும். எப்ப அது தோன்றும்ன்றது வந்து அந்த சூழ்நிலைக்கேற்றவாறு நாம் எவ்வாறு செயல்படுகின்றோமோ அதற்கேற்றவாறு அகங்காரம் என்பது தோன்றும் இல்லையா? அதுதான் நாம் இந்த இடத்துல படிக்க வேண்டியது. அதாவது 10 புலன்கள், 5 பொறிகள், 5 புலன்கள், 10 புலன்கள் அப்படின்னா கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செய்கள், பஞ்சமகாபூதங்கள். இந்த 20 இந்த இடத்துல சொல்லியாச்சு. அடுத்து நம்ம மனசு 21, இன்டெலிஜென்ஸ் 22 இல்லையா? அகங்காரம் 23, அதுக்கப்புறம் வந்து தோன்றாத அருவத்தின் இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய இயற்கை குணத்தினுடைய 3 குணங்கள்ல வந்து ஒரு பாவம் வந்து ஒரு பண்பு நம்ம கிட்ட இருக்கும். அததான் நம்ம உள்ளுக்குள்ள இருந்து எப்ப வேணாலும் வந்து தூங்கிட்டே இருக்கக்கூடியதை வந்து நாம என்னைக்காவது ஒரு நாள் தட்டி எழுப்பிடுவோம். அதாவது அது அன்மேனிஃபெஸ்டட் ஃபேஸ்ல தான் உட்கார்ந்துருக்கும், வெளிப்படுத்தாத நிலையில இருக்கும். ஆனா ஒரு சூழலுக்கு ஏற்றவாறு அந்த உயிர்வாழி சத்துவத்திலேயோ ரஜோலியோ தாம்சிக்கிலேயோ அந்த பண்பை வந்து வெளிப்படுத்துவான். இவ்வாறாக 24 பண்புகளோட இந்த உயிர்வாழி கலந்துதான் இருக்கிறான். யாரு? அந்த ஜீவாத்மா, அவனை இயக்கின்றிருக்கக்கூடிய பரமாத்மாவும் இந்த ஹிருதயத்துலதான் இருக்காங்க இல்லையா? ஆயினும் அவர் விழித்திருப்பவராக போலி அகங்காரத்தின் எதிர்ச்செயலிருந்து விடுபட்டவராக கருதப்படுகிறார். யார் இந்த இது கருதப்படுகிறார்னா அந்த அதாவது சத்தியதிருக்காக இருக்கக்கூடியவர் இல்லையா? அதாவது விடுதலை அடைந்த ஆத்மா. இது எல்லாத்தோடையுமே அவர் வந்து கலந்திருக்க வேண்டிய சூழ்நிலைதான். எவ்வாறு தாமரை இலை மேல நீர்த்துளி இருக்கோ அது போல அவரும் வந்து இந்த ஸ்தூலம் சூக்ஷ்மத்தோட அவர் கலந்திருப்பதாகத்தான் நமக்கு தோன்றும். ஆனால் உண்மையிலே இந்த பொருட்களோட அவர் வந்து சம்பந்தப்படுபவர் கிடையாது. அவர் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுது போலி அகங்காரத்தின் ஒரு நமக்கிட்ட இருக்கக்கூடிய அகங்காரத்தினுடைய ரியாக்ஷன் இல்லையா? நம்ம அகங்காரத்தை வெளிப்படுத்தினா ஆப்போசிட் பார்ட்டியும் நம்ம கிட்ட அதுக்கு மேல அவங்க வெளிப்படுத்துவாங்க இல்லையா? அதுதான் எதிர்ச்செயலிலிருந்து இருக்கக்கூடியவர். ஆனா ஒரு பக்தனாக இருக்கக்கூடியவர் இவ்வளவு பண்புகளை நல்லபடியா வளர்த்து கொண்டவருக்கு இந்த மாதிரியான போலி அகங்காரத்தினுடைய விளைவுகள் என்பது கிடையாது இல்லையா? இங்கு லீன என்னும் சொல் மிகவும் குறிப்பிடத்தக்க. லீனேஷ் வசதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதுல லீன என்னும் சொல் மிகவும் குறிப்பிடத்தக்கதாக வந்து சில பிரபுபாத அவர்கள் மேற்கோள் காட்டுகிறார். அது மாயாவாத தத்துவவாதிகள் உயிர் பிரம்மனின் மாய ஒளியில் கலப்பதை வந்து பரிந்துரைக்கிறார்கள். அதாவது சாயுஜ முக்தியை. மேலும் வந்து அதுவே அவர்களின் இறுதியான நோக்கம். ஏன்னா அவங்க மேலும் பகவானுக்கு திருத்தொண்டு புரியணும் என்ற அந்த வெளிப்பாடு அவர்களிடத்துல கிடையாது. அதாவது ஹேட்டட்னஸ், இந்த பிரபஞ்சத்தின் வந்து நம்ம எல்லாம் துயரங்களை தான் சந்திக்கிறோம். அதனால நம்ம வந்து விடுதலை அடையணும்ன்ற ஒரு குறிக்கோள் இருக்குமே ஒழிய, ஆனா எல்லாம் வல்ல இறைவனுக்கு திருத்தொண்டு புரியணும்ன்ற அந்த ஆர்வம் என்பது, அதாவது இவந்தோ விடுதலை அடைந்த பிறகு கூட அதை தொடர வேண்டும் என்ற ஆர்வம் என்பது அவர்களுக்கு கிடையாது. இதுதான் வந்து ஞானிகள். ஆனால் அந்த அந்த கலப்பு, அதாவது அதுவே அவர்களின் இறுதி நோக்கமா அல்லது பயண இலக்காகும். அந்த கலப்பு இங்கு குறிப்பிடப்படுகிறது. ஆனால் கலத்தல் இருப்பினும் ஒருவர் தன் தனித்தன்மையை காத்து கொள்ள முடியும். ஜீவ கோஸ்வாமியால் தரப்பட்டுள்ள ஒரு சான்று என்னவென்றால், அவர் ஒண்ணு சொல்றார், நம்ம வந்து அந்த மாதிரி விடுதலை அடைந்தாலும் கூட நம்முடைய உண்மையான நிலையை வந்து எப்ப வேணாலும் நம்ம தக்க வச்சுக்கலாம். அது எவ்வாறு என்பது ஜீவ கோஸ்வாமி சொல்றாரு. விடுதலை ஆன பிறகு அந்த இதுல போய் திருப்பி சேருவாங்களா மாதாஜி? அந்த அதாவது நீங்க வந்து விடுதலை அடைந்த பிறகு நாம் இந்த உடலை விட்டு நாம் செல்லும் பொழுது நாம இலக்கு என்னவா நம்ம வச்சு நம்ம இது நினைக்கிறோமோ, அதாவது சாயுஜ முக்தி, சாரூபிய முக்தி இதெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? பகவானோட அதாவது கன்சர்ட்ல இருக்கிற மாதிரி அவரோட வந்து அந்த பேராஃபிளேனியா அவருடைய ஒன்னே குறிக்கோளா நினைச்சு போயிருக்காங்க. ஆமா, அருவ பிரம்மன் அவங்க கண்டிப்பா போக முடியாது. அவங்க இறுதி இலக்கே வந்து இணையர் தான், மர்ஜிங் தான். அதனால அதற்கு மேற்பட்ட விஷனை அவங்க வச்சுக்கல. ஏன்னா அவங்க பகவானையே இந்த யுககுல
இக உலகத்துல வந்தா மாயை என்று என்கிறார்கள் இல்லையா. அதனால வந்து அந்த மாதிரி ஒரு நிலை அவர்களுக்கு கிடையாது. அவங்க எதையுமே வச்சுக்கல. சோ ஜீவ கோஸ்வாமி இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்றாரு. அவர் ஒரு பச்சை நிற பறவை பசுமையான மரத்தில் இருக்கும் பொழுது மரத்தின் பச்சை நிறத்துடன் கலந்து விட்டார் போல தோன்றும் இல்லையா. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நல்ல மாங்காய் மரம் இருக்கு வச்சுக்கோங்களேன். அதுல ஒரு பச்சோந்தி கூட சொல்லலாம். இல்லைன்னா ஒரு கிளி உக்காந்தா கூட அந்த கலர்ல இருக்கக்கூடிய அந்த மரத்தை வந்து வேறுபாடு, ஓகே, அதாவது வேறுபாடு காணவே முடியாது, நம்மளால கண்டிப்பா காண முடியாது. ஓகே, அதை நம்ம உற்று பார்த்தாதான் ஓ கிளி இங்க இருக்காது, அதனுடைய அழகு இல்லையா, அந்த கண்ணு கிட்ட இருக்கக்கூடிய சிகப்பு தன்மை, இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும் பொழுது நம்ம வந்து ஓகே இது கிளி, இது மரம் இல்லைன்னு நினைப்போம் இல்லையா. ஆனா எது வரைக்குமே ஜென்ரலா அப்படி பார்க்கும்பொழுது அங்க கிளி இருக்கிறத பத்தி நாம உன்னிப்பா கவனிக்கவே மாட்டோம் இல்லையா. மரத்தின் பச்சை நிறத்தோடு கலந்து விட்டார் போல் தோன்றும், ஆனால் உண்மையில் அந்த பறவை தன்னுடைய தனித்தன்மை இழக்கிறதே கிடையாது இல்லையா. நம்ம கண்களுக்கு தான் அந்த பறவை தெரியவில்லையே தவிர அந்த பறவையினுடைய நிறம், அதனுடைய தனித்தன்மை எப்பொழுதுமே உண்டு. ஆனால் அது போல இயற்கையில் அல்லது ஆன்மீக இயற்கையில் கலந்துள்ள உயிரினம் தனித்தன்மை இழந்து விடுவதே கிடையாது. மர்ஜிங் பண்ணா நாம வந்து நம்முடைய உண்மையான நிலையை வந்து இழந்து விடுவோம்னு நினைப்போம், அது கிடையாது. அதனால்தான் அவங்க மீண்டும் திரும்பி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுன்றது வந்து சொல்லப்படுவதற்கான காரணம் இதுதான். உண்மையான தனித்தன்மை என்பது ஒருவர் தன்னை பகவானின் நிலையான தொண்டனாக புரிந்து கொள்வதாகும் இல்லையே. எட்டர்னல் சர்வன்ட், நித்தியமாக எப்பொழுதுமே பகவானுக்கு வந்து திருத்தொண்டு புரியக்கூடியவர் தான் வந்து அதாவது உண்மையில் அந்த பறவை தன்னுடைய தனித்தன்மை இழந்து, அது போலவே இயற்கையில் அல்லது ஆன்மீக இயற்கையில் கலந்துள்ள உயிரினம் அதாவது சாயுஜ முக்தியில தன்னுடைய தனித்தன்மை இழந்து, அதனால மீண்டும் வந்து திரும்பி வருகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ட்ரன்ஸே கிடையாது. 4 வாயில்களிலுமே வந்து காப்பாளர்கள் உண்டு இல்லையா. அதையும் மீறிதான் அந்த 4 குமாரர்களும் உள்ளே சென்றார்கள் இல்லையா. ஜெயா விஜயன், மேலும் அவர்களுக்கு சாபம், அவர்களுடைய பிறவிகள், இதெல்லாம் நம்ம படிச்சோம் இல்லையா. சோ இதெல்லாம் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த செய்தி அதாவது சைத்தன்ய பிரபு வாக்கிலிருந்தே தரப்பட்டது. அதாவது சனாதன கோஸ்வாமி கேள்விக்கு விடை கூறும் பொழுது ஒரு உயிரினம் கிருஷ்ணரின் நிலையான தொண்டன் என்று அவர் தெளிவாக கூறினார். அதாவது நம்ம உண்மையிலே நாம் எல்லாருமே எட்டர்னல் சர்வன்ஸ் டு த சுப்ரீம். நாம் அவரை நினைக்கிறோமோ இல்லையோ நித்திய நம்ம எல்லாருமே சேவகர்கள் தான் அவருக்கு. ஆனா நாம் அதை எப்பொழுது புரிந்து கொள்கிறோமோ அப்ப நாம திருத்தொண்டு செய்யறோம். எது வரைக்கும் புரியலையோ அது வரைக்கும் நாம திருத்தொண்டு புரியறதுக்கு தயாராக கூட இருக்கிறது கிடையாது. ஸோ நம்முடைய அபிவிருத்தி இல்லையா, ஞானத்திலும் கல்வியிலும் இல்லையா, அப்படி வந்து தானத்திலும் வந்து நம்ம இருப்பை வந்து நம்ம வந்து வேறுபடுத்தி காட்டுகிறோம். நம்முடைய உண்மையான அதாவது பகவானுடைய எதிர்பார்ப்பை வந்து நம்ம திருப்தி செய்வது கிடையாது. ஸோ சைதன்ய மகாபிரபு என்ன சொல்றார், அதாவது வாக்குல இருந்து சனாதன கோசன் சொல்றாரு, உயிரினங்கள் அவரின் நிலையான அங்கமாகும். பகவானுடைய பெர்மனன்ட் போர்ஷன்ஸ் தான் நாம் எல்லாருமே. பகவத்கீதையிலையும் இதுதான் வந்து பகவான் என்னுடைய பின்ன பகுதிகள் நீங்க எல்லாருமே அப்படின்னு சொல்றாரு. அவரது அங்கம் ஆயினும் முழு தொண்டு செய்வதே உள்ளது. இது தனித்தன்மையாகும். உயிரினம் வெளிப்படையாக பொருளில் கலக்கும் பொழுது அது இந்த உலக வாழ்க்கையில் சீரானதாக உள்ளது. அவருடைய தூய உடல் 5 மூலப்பொருட்களானது. அவர் சூக்ஷ்ம உடல் மனம், அறிவு, போலி, அகங்காரம், மாசு, உடைந்த உணர்வு இல்லையா, இல்லை உணர்வு நிலை, இவற்றால் ஆனது. எல்லாமே இந்த மூலப்பொருட்களை எல்லாம் வச்சு நம்ம இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த 5 செயல்படும் புலன்களும் அதாவது கர்மேந்திரியங்களும் 5 அறிவு புலன்களும் அதாவது ஞானேந்திரியங்களும் கொண்டவர். இந்த வழியில் அவர் பருப்பொருளில் கலக்கிறார். எவ்வாறு வந்து இந்த இக உலகத்துல நாம கலந்திருக்கோம், இந்த ஜீவன் வந்து எவ்வாறு இந்த உடல் மற்றும் வந்து சூக்ஷ்மத்துல இருந்து நம்ம இந்த உடலோட கலந்திருக்குன்றது வந்து எந்த பண்புகள்னு பாக்குறோம். அதுல கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆயினும் 21 பருப்பொருட்களை கலக்கும் பொழுது அவர் பகவானின் நிலையான தொண்டராக தனித்தன்மையை தக்க வைத்துக் கொள்ள முடியும். நாம் என்ன கான்செப்ட் சொல்ல வராங்கன்னா, என்னதான் நம்ம பௌதீக பொருட்கள்ல வந்து நாம நிலை பெற்றிருந்தாலும் நம்மளை சுற்றி எல்லாமே டிஸ்ட்ராக்ஷன் தான் இல்லையா. பௌதீக பொருளால் நாம் ஈர்க்கப்பட்டிருந்தாலும் நாம ஸ்திரமான இந்த ஆன்ம ரூபத்தில் எப்பொழுதுமே பகவானை எண்ணக்கூடிய அந்த பக்தியில நாம வந்து ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது இந்த பௌதிக பொருட்களில் கலந்திருந்தாலும் கூட நாம அதனோட சம்பந்தப்படாத நிலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா எப்பொழுதுமே எல்லாம் வல்ல இறைவனுடைய தாழ்பணிகின்றோம். இந்த உடல்ல இருந்தாதான் நமக்கு மேன்மையே கிடைக்கும். உடலற்ற நிலையில எந்த மேன்மையுமே இருக்காது இல்லையா. அதனால்தான் நம்ம இந்த பிரபஞ்சத்துல இந்த மாதிரி ஒரு உடலை ஏற்று நாம இந்த இடத்துக்கு வரோம். ஆன்மீக இயல்பில் அல்லது ஜட இயற்கையில்
அம்மாதிரி தொண்டன் வீடு பேடு அடைந்த ஆத்மாவாக கருதப்பட வேண்டும் இல்லையா? அவர் பகவானின் நிலையான தொண்டராக தனித்தன்மையை தக்க வைத்துக் கொள்ள முடியும். அந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படின்னா தானா அமைஞ்சிரும்னு நினைக்க கூடாது. நம்ம முயற்சி இருக்கணும், நம்ம செயல்படணும். அப்பதான் அத்தகைய ஒரு வீடு பேடு நிலையை இந்த இக உலகத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய உடலோட இருந்தாலும் நமக்கு கிடைக்கப்பெறும். அவ்வாறு இல்லைன்னா நாம கட்டுண்ட நிலையில தான் நம்ம எப்பவுமே இருக்கோம்னு அர்த்தம். அதுவே அறிஞர்கள் தரும் விளக்கமாகும். இந்த பதத்தில் உறுதிப்படுத்தப்படுகிறது. ஏதாவது டவுட்ஸ் இருக்கா இந்த ஸ்லோகத்துல? எனி டவுட்ஸ்? ஒன்று நாம நிச்சயமா, அதாவது நாம எல்லாருமே இல்லையா, பகவான் எப்படி இந்த பௌதிக இயற்கையை படைத்து இந்த பௌதிக இயற்கையோடு அவருக்கு சம்பந்தம் இல்லை என்று அவர் எடுத்துரைக்கிறார். ஏன் சம்பந்தம் இல்லை என்றால் அவர் இந்த 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவர். இஸ் எ நிர்குணவாதி, அதனால அவருக்கு சம்பந்தப்பட மாட்டார். ஆனாலும் இந்த யுக உலகத்தில் அவர் தோன்றும் பொழுது அனைத்து காரியங்களிலுமே அவர் செயல்பட்டு கொண்டிருப்பார். அது ஒன்று. பரமாத்மாவாக நம்மளை எல்லாரையுமே இயக்கின்றிருக்கிறவரும் அவர்தான். இவந்தோ இந்த உடல் பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டிருந்தாலும் இந்த உடலை பகவான் தான் இயக்கின்றிருக்கார் என்பதை நாம புரிந்து கொள்ளணும். அதே போலதான் நாம கூட நமக்கும் கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் எல்லாமே உண்டு. ஆனா அதை நாம அதாவது அவர் பகவானின் நிலையான தொண்டராக தனித்தன்மையை தக்க வைக்க முடியும். நம்மளால ஒரு டிவோட்டி என்ற பொசிஷனை ரீடைன் பண்ண முடியும். நாம இந்த பிரபஞ்சத்தினுடைய குணாதிசயங்களால ஈர்க்கப்பட்டு இல்லையா, நம்முடைய செயல்கள் எல்லாம் பௌதிகத்தின் தரப்பிலே இருந்தாலும் கூட நாம அதாவது இந்த ஆத்மாவுடைய நிலையை ஆன்மீகம் என்பதும் நாம் புரிந்து கொண்டு நம்ம செயல்களில் நாம பக்குவம் அடையும் பொழுது நம்முடைய நிலை என்ன என்பது கண்டிப்பா நம்மளால உணர முடியும் இல்லையா? வீடு பேற்றுக்கான இந்த ஆத்மாவாக கருத வேண்டும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. நெக்ஸ்ட் 15வது ஸ்லோகம் லலிதா கண்ணன் மாதாஜி வாசி. மன்யமானஸ்ததாத்மான மனஷ்டோ நஷ்டவன்ருஷ்டா நஷ்டே ஹங்கரனே திருஷ்டா நஷ்டவித்த இவாதுரஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மன்யமானஸ்ததாத்மான மனஷ்டோ நஷ்டவன்ருஷா நஷ்டே ஹங்கரேண நஷ்டஹங்காரேண திரஷ்டா நஷ்டவித்த இவாதுரஹ. மன்யமான நினைத்தல், ததா பின்னர், ஆத்மானம் அவரை, அனஷ்டக தொலையாவிட்டாலும், நஷ்டவத் தொலைந்ததாக, மிருஷா போலியாக, நஷ்டே அகங்கரேன ஆளுமையின் மறைவினால், திருஷ்டா பார்ப்பவர், நஷ்டவித்த தன் அதிர்ஷ்டத்தை தொலைத்தவர், இவ போல ஆதூர துன்பத்திற்கு ஆளானவர். மொழிபெயர்ப்பு: பார்க்கும் நிலையில் உயிரினம் தன் இருப்பை ஒளிமயமானதாக உணர முடியும். ஆனால் ஆழ்ந்த உறக்க நிலையில் தொலைத்து துன்பத்தை உணர்ந்து தன்னை இழந்தவராக நினைக்கும் ஒருவரை போல தன்னையும் இழந்தவராக தவறாக நினைக்கிறார். பொருளுரை: அறியாமையில் வாழும் பொழுது மட்டுமே உயிரினம் தன்னை இழந்ததாக நினைக்கிறது. அறிவு பெறுதலினால் அவர் தன்னுடைய நிலையான வாழ்வின் உண்மையினை உணர்ந்தால் அவர் எதையும் இழந்தவர் அல்ல என்பது அவருக்கு தெரியும். இங்கு சரியான ஒரு சான்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நஷ்டவித்த இவாதுர அதிகமான பணத்தை தொலைத்த ஒருவர் தன்னையே இழந்தவராக நினைக்கலாம். ஆனால் உண்மையில் அவர் தன்னை இழக்கவில்லை. அவர் தன் பணத்தை மட்டும் இழந்தார். ஆனால் பணத்தில் அல்லது பணத்துடன் தன்மை இனப்படுத்தி அந்த நினைவில் ஆய்ந்திருப்பதால் அவர் தன்னை இழந்தவராக நினைக்கிறார். அதுபோல நமது செயல்களின் இடமாக உலகப் பொருளுடன் பூலியாக நம்மை இணைத்து கொள்ளும் பொழுது உண்மையில் நாம் இழக்காவிட்டாலும் நம்மை நாம் இழந்துவிட்டதாக எண்ணுகிறோம். ஒருவர் தான் பகவானின் நிலையான தொண்டர் எனும் தூய அறிவை புரிந்து கொள்ளும் நிலைக்கு விழிப்புணர்வு பெற்றவுடன் அவருடைய உண்மையான நிலை மீண்டும் புத்துயிர் பெறும். உயிரினம் என்பது ஒருபோதும் தொலைய இயலாது. ஒருவர் ஆழ்ந்த உறக்கத்தில் தன் அடையாளத்தை மறக்கும் பொழுது அவர் கனவுகளில் ஆழ்ந்து போகிறார். அவர் தன்னை வேறுபட்ட மனிதராக அல்லது தன்னை
இழந்தவராக நினைக்கலாம். ஆனால் உண்மையில் அவரின் தனித்தன்மை குறைபடாமல் உள்ளது. இந்த தொலைந்து போதல் எனும் கருத்து போலி ஆளுமையால் ஏற்படுவதாகும். ஒருவர் தான் பகவானின் நிலைத்த தொண்டர் எனும் தன்னுடைய பக்தி நிலையை புரிந்து கொள்ளும் நிலைக்கு வராத வரை இந்த தவறான கருத்து தொடரும். மாயாவாத தத்துவவாதிகள் கூறுகின்ற பகவானுடன் ஒன்றாதல் எனும் கருத்து போலி ஆளுமைக்கான மற்றொரு அடையாளமாகும். ஒருவர் போலியாக தானே பகவான் என்று உரிமை கோரலாம், ஆனால் உண்மையில் அவர் பகவான் அல்ல. இதுவே உயிரினத்தின் மீது மாயையினது தாக்கத்தின் விளைவாகும். பகவானுக்கு சமமாக தன்னை நினைத்தல் அல்லது தன்னை பகவானாகவே நினைத்தல் என்பது போலி அகங்காரத்தால் ஏற்படுவதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மன்யமானஸ்ததாத் ஆத்மன மனஷ்டே நஷ்டவன்ருஷா நஷ்டே ஹங்கரனே திருஷ்டா நஷ்டவித்த இவாதுரஹ. ரொம்ப அழகான விளக்க உரை வியாக்கியானம் இது. இது கண்டிப்பா எக்ஸாம்பிள் நம்ம என்ன சொல்லலாம், இப்ப நம்ம தூங்குறோம். நம்ம தூங்கும் பொழுது கனவு என்பது வருகின்றது இல்லையா? அந்த கனவுல நாமளே கூட இருப்போம். ஏதோ ஒரு பெரிய, அதாவது பயங்கரமான ஒரு கனவு கூட நமக்கு வர்றதுண்டு. அதுல நமக்கு ஏதோ ஆகுற மாதிரி இருக்கும். ஆனா உண்மையில நமக்கு ஏதாவது விழித்து பார்க்கும்போது நம்ம நார்மலா தான் இருக்கும் இல்லையா? சோ அந்த கனவு எவ்வாறு வருகின்றதோ அது போல்றதான் நாம நம்மள எல்லாமே இழந்துட்டோம்னு நினைப்போம் அந்த கனவுல பார்க்கும்போது. ஆனா உண்மையில எழுந்து பார்த்தப்ப நம்ம எதையுமே எழுந்திருக்க மாட்டோம். சோ அப்படிப்பட்டதுதான் இங்க இந்த செயல்கள் எல்லாமே எல்லாத்தையும் நம்ம ஈடுபட்டிருக்கோம். ஆனா அதுல நம்மளே அறியாமல் அதோட நம்ம ஒன்றி போயிடுவோம். என்னது நான் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு, அது நன்மையா இருக்கட்டும் தீமையா இருக்கட்டும். ஸோ கிரெடிட்ஸ் எல்லாமே நம்ம எடுத்துப்போம் இல்லையா? ஆனா உண்மையில அது தேவையே கிடையாது. இந்த பௌதிக இயற்கைன்னு ஏற்றவாறு நாம் ஒரு செயலை செய்வதற்காகத்தான் உண்டாக்கப்பட்டிருக்கோம். அதனால அதை நம்முடைய கடமையா மட்டும் ஏற்றிருந்தா போதும். நான் எது செய்தேன் இது செய்தேன் நாம யார்கிட்டயும் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? அது மிக மிக தவறானது. மன்யமான நினைத்தல் ததா பின்னர் ஆத்மானம் அவரை அனஷ்ட தொலையாவிட்டாலும் நஷ்டவர் தொலைத்ததற்காக மிருஷா போலியாக நஷ்டே அகங்காரேன ஆளுமையின் மறைவினால் திருஷ்டா பார்ப்பவர் நஷ்டவித்த தம் அதிருஷ்டத்தை தொலைத்தவர் இவ போல ஆதுர துன்பத்திற்கு ஆளானவர். இன்பம் துன்பம் இரண்டும் கலந்ததுதான் இல்லையா மனித வாழ்க்கை? அதே நம்ம கனவுலையும் அதே மாதிரி பார்த்தா கூட நம்ம உண்மையிலே நம்ம எதையுமே இழந்து விடவில்லை இந்த இடத்துல. ஆனா நமக்கு இழக்க வைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம யார்கிட்டயோ ஒரு 10 லட்சம் கொடுத்துட்டோம் இல்லையா? சோ 10 லட்சம் கொடுக்கறதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டே போறோம். நடுவுல ஏதோ ஒரு ராபரி ஆகி அந்த 10 லட்சம் போயிடுது. அப்ப நம்ம ரொம்பவுமே மனசு என்பது வருத்தப்படுவோம் இல்லையா? சோ ஏன்னா அந்த பணத்தோட நாம சம்பந்தப்பட்டிருப்பதாலதான். அது எல்லாம் வல்ல இறைவனுடையது என்று என்ன நம்ம ஆரம்பித்தாலே நமக்கு பக்குவம் என்பது வருகின்றது இல்லையா? பார்க்கும் நிலையில் உயிரினம் தன் இருப்பை ஒளிமயமானதாக உணர முடியும் இல்லையா? ஒரு உயிர் வாழி தன்னுடைய ஃபியூச்சர் லைஃப் ரொம்ப பிரகாசமா இருக்குன்னு நாம நினைக்கலாம். ஆனால் ஆழ்ந்த உறக்க நிலையில் தொலைத்து துன்பத்தை உணர்ந்து தன்னை இழந்தவராக நினைக்கும் ஒருவரை போல தன்னையும் இழந்தவராக தவறாக நினைக்கிறார். அதாவது ஆழ்ந்த உறக்க நிலையில் தொலைத்து நம்ம தூங்கும் பொழுது நம்மளே நாமே அதாவது இந்த பாடி எல்லாமே ஃபுல் ரெஸ்ட் இல்லையா? அங்க உள்ள ஒரு பெரிய சினிமா ட்ரெய்லர் மாதிரிதான் போயிட்டு இருக்கும். அதுல நாம ஏதோ ஒரு பெரிய ஆபத்துலயும் அதுல இருந்து எல்லாமே நம்ம கண்டத்துல இருக்கிற மாதிரியும் அதுல நாம நமக்கு ஏதோ ஆயிட்ட மாதிரி ஒரு கனவு வரும். ஆனா உண்மையிலே விழித்து பார்க்கும்போது நம்ம எதையுமே இழக்கவில்லை என்பது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இது கனவு இல்லையா? அது போன்றதுதான் இங்கே நாம பௌதீக சம்பந்தப்பட்ட வஸ்துக்களோட நாம் வச்சிருக்கக்கூடிய சம்பந்தம். அப்போ அது உண்மை, அதாவது கனவு எவ்வாறு நம்ம தூங்கி எழுந்த பிறகு அதுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லைன்றது புரிந்து கொள்றதுக்கு நாம் முயற்சி பண்றோமோ, அதே போலதான் இங்க இருக்கக்கூடிய வஸ்துக்கள் மீது நாம வச்சிருக்கக்கூடிய பற்றுதல், அதனால் ஏற்படக்கூடிய லாப நஷ்டங்களை நாம் எண்ணி பார்த்து அகங்காரத்தையோ இல்ல துக்கத்தையோ நாம வெளிப்படுத்துகின்றோம் என்றால் அது அதற்கு ஒப்புமையாக சொல்லப்பட்டிருக்கு. உண்மையிலே நாம் எதையுமே இழக்கிறது கிடையாது. அது இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அனைத்துமே பகவானுடையது என்பதை நாம அந்த திருஷ்டியிலிருந்து நாம பார்க்கும் பொழுது
அதாவது நம்ம உபயோகப்படுத்தணும் வரக்கூடிய பலன்கள் பகவானது என்று எண்ணிக்கொள்ளும் பொழுது அது லாபமா இருந்தாலும் நஷ்டமா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு வரும். ஆனா எப்ப அது நம்மோடையது என்ற அந்த மனசுக்கு வருதோ அப்ப லாப நஷ்டத்தை நாம் எண்ணும் பொழுது நமக்கு அதிக துக்கத்தை கொடுக்கின்றது. அதோட நாம அசோசியேஷன் ஆயிடுறோம் இல்லையா? அதனாலதான் நாம எல்லாவற்றையுமே இழந்ததாக நாம கருதுகின்றோம், தவறாக நினைக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. தன்னையே இழந்து சில பேர் நமது எல்லாமே குடியே மூழ்கி போச்சு அப்படின்னு நம்ம உட்கார்ந்துருவோம் இல்லையா? எல்லாமே போயிடுச்சுப்பா. ஒரு வீட்டுல 4 பேர்கள் இருக்கிறாங்கனாக்கா ஒரு பெண் காதல் திருமணம் செய்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறி விட்டால் நம்ம குடும்பம் மானமே போய் கப்பல் ஏறி நம்ம வீட்டுல உட்காந்துட்டோம் அப்படின்னு அப்படி ஒரு நிலை இல்லையா? ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட சூழ்நிலை. இப்ப எல்லாம் சர்வசாதாரணமா ஆயிடுச்சு. இப்பெல்லாம் பெரியவங்களுக்கு சொல்லியே சம்பந்தம் பெற்று, அதாவது ஒரு அரேஞ்ச் மேரேஜாவே பண்ணி இப்ப கல்யாணமே செய்து கொடுத்துடுறாங்க இப்ப பெற்றோர்கள் ஏன்னா அதுவே பெரிய விஷயம்ன்ற மாதிரி இப்போ இந்த காலகட்டத்துக்கு நாம அப்படி மாறிவிட்டோம். ஆனா அந்த காலகட்டத்துல அதாவது நம்முடைய இனம் இப்படி எல்லாமே ஒரு பற்றுதல் இதெல்லாம் இருந்தது இல்லையா? ஆனா எதற்காக இப்படி இனத்தோட தான் திருமணம் அப்படிங்கிறதுக்கான சயின்டிபிக்கான ரீசன்ஸ் எல்லாமே ராஜா காலத்துல இருந்து இருந்தது. அதாவது இந்த இனத்தவருக்கு இந்த வியாதி தான் வரும் அப்படிங்கறத அந்த பிளட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இது சயின்டிபிக்கா நான் படிச்சதை வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன். சோ இந்த இனத்தவர் ஏன் பிராமின்ஸ்குள்ளேயே கொடுக்குறாங்க, ஏன் அந்தந்த ஜாதி அந்தந்த இதுக்குள்ளேயே போகிறதுக்கான காரணம் என்னன்னாக்கா there is a definite medicine for curing their diseases. அப்பெல்லாமே ஆயுர்வேதம் தானே, அதை வைத்துதான் அவங்களுக்குள்ளேயேதான் அந்த இதெல்லாமே திருமணங்கள் எல்லாமே செய்யப்பட்டு வந்தது. சோ சுலபமா அவங்களுடைய நோய்களுக்கு மருத்துவத்தை எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அப்படி கிடையாது இல்லையா? சோ அதனாலதான் அது அந்த கேஸ்டுக்குள்ளேயே நம்ம போயிட்டு இருந்தோம் நம்ம. அதாவது எவ்வளவோ பரிமாணங்கள் ஆயிருக்கு இல்லையா? ஆனா முதல்ல படைத்த பகவான் யாரையுமே அதாவது பிறப்பினால் எந்த ஒரு ஜாதியையும் அவர் சொல்லவே இல்லை. பகவத்கீதையிலையும் நம்ம அதை தான் படிக்கிறோம் இல்லையா? 4 வர்ணங்கள் 4 ஆசிரமங்களை படிக்கிறோம் நம்ம இல்லையா? எல்லாம் அவர்கள் செய்யக்கூடிய செயல்களை பொறுத்துதான் அவர் இந்த வர்ணத்தவரை என்று பகவான் நிர்ணயித்திருக்காரு ஒழிய பிறப்பினால் அல்ல என்பதை நாம படிச்சுட்டோம் இல்லையா? இப்படி நஷ்டம் வித்த இல்லையா? அதாவது நம்ம அறியாமையில் வாழும் பொழுது மட்டுமே இதற்கெல்லாம் காரணம் என்ன? அஜ்ஞானம் தான் இல்லையா? நாம இந்த பௌதிக பொருட்களோட எவ்வளவு நாம தொடர்பு வச்சிருக்கிறோம்னா அவ்வளவுமே நம்முடைய அஜ்ஞானம் தான் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். அறிவு பெறுதலினால் அவர் தன்னுடைய நிலையான வாழ்வின் உண்மையான உணர்தலால் இல்லையா? அதாவது இந்த ஆத்மாவுடைய நிலையை அவனால் புரிந்து கொண்டு இல்லையா நிலையான வாழ்வின் உண்மையினை புரிந்து கொள்வதால் தான் ஆத்மா தான் உடல் அல்ல, அதோட நம்ம பார்க்கக்கூடிய எல்லா ஜீவன்களுக்குள்ளுமே பரமாத்மா இருக்கார் அப்படிங்கிற அந்த உணர்தல் இதெல்லாம் பௌதீக உடல்கள் எல்லாம் அழியக்கூடிய ஒன்றுதான் என்று உணரக்கூடிய அத்தகைய பக்குவம். அவர் எதையும் இழந்தவர் அல்ல என்பது அவருக்கு தெரியும். எஸ், நாம இங்க எதுவும் எடுத்துட்டு வரல, யதார்த்தமா ஒரு பாமரன் கூட சொல்ல நான் எதுவும் எடுத்துட்டு வரலப்பா விட்டுட்டேன் அப்படின்னு. ஆனா அவருக்கு அது புரியாம பேசுறாரு. ஆனா இந்த பக்தியில இருக்கக்கூடியவங்களுக்கு உண்மையை உணர்ந்து எல்லாம் இறைவனுடையதுதான் இந்த இடத்துல நாம உபயோகப்படுத்தின்னு இருக்கோம் இல்லையா? சோ எதையும் எடுத்துட்டு வரல, நாம எல்லாத்தையும் இங்கதான் விட்டுட்டு தான் போக போறோம், எதையும் கொண்டும் போறது இல்லைன்றது அவர் உணர்ந்தறிந்து புரிந்து கொள்வார். இங்கு சாதாரண ஒரு சான்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நஷ்ட வித்த இவதூரா, அதாவது அதிகமான பணத்தை தொலைத்த ஒருவர். நாம கூட எங்கேயோ ஒரு பிரயாணம் போயிட்டே இருக்கோம், ஒரு பர்ஸ்ல ஒரு பணத்தை வச்சிருக்கோம், யாரோ நமது கையிலிருந்து புடிச்சு எடுத்துட்டு போயிடுறாங்க இல்லையா? அந்த சமயத்துல நம்ம எல்லாத்தையுமே இழந்து விட்டதாக நமக்கு தோன்றும் இல்லையா? இழந்தவராக நினைக்கலாம். ஆனால் உண்மையில் அவர் தன்னை இழக்கவில்லை. அதாவது ஆத்மாவுடைய நிலை எப்பொழுதுமே நிலையாகத்தான் இருக்கிறது. அது இந்த ஜீவனோட தான் இருந்து ஒட்டிண்டு தான் இருக்கு. அது இந்த உடலோடு ஒட்டின்று இருக்கிற வரைக்குமே இயங்கின்று இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளணும். தன்னை இழக்கவில்லை, தன்னுடைய பொருளை தான் அவர் இழந்தார் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் அவர் புரிஞ்சுக்கணும். சோ அந்த பணத்தை மட்டும்தான் அவர் இழந்தார். ஆனால் பணத்தில் அல்லது பணத்துடன் தன்னை இனப்படுத்தி அந்த நினைவில் ஆழ்ந்து இருப்பால் அது என்னுடையதுன்ற அந்த உரிமையோட உட்கார்ந்து இருக்கிறதுனால அது நம்ம விட்டு போன பிறகு நம்ம எல்லாத்தையுமே இழந்துட்டுமேன்ற ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா? அவர் தன்னை இழந்தவராக நினைக்கிறார். அது போல நமது செயல்களின் இடமாக உலக பொருளுடன் போலியாக நம்ம இணைத்துக் கொள்ளும் பொழுது இந்த பதம் ரொம்ப அற்புதமா கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? நம்முடைய செயல்களின் இடம், நாம எந்த இடத்துல செயல்படுறோம், கஷேத்திரம் இல்லையா? இந்த உடல் ஜீவனுக்கு கஷேத்திரம். ஆனா நாம வாழ்ந்து கொண்டிருக்கிற இடம் இந்த ஜீவன்கள் வாழக்கூடிய கஷேத்திரம் இல்லையா? இந்த உடல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கஷேத்திரம்.
சோ எவ்வாறு இந்த உடலை வந்து நாம் ஒரு கஷேத்திரமா கருதுறோமோ, நாம் இந்த இடங்களை எல்லாம் ஒரு கஷேத்திரமா கருதி இந்த பொருட்கள் எல்லாம் நம்முடைய உரிமை கொண்டாடி விடுகின்றோம். அதுதான் நம்ம செய்யக்கூடிய தவறு இல்லையா? சோ செயல்களின் இடமாக உலக பொருட்களுடன் போலியான நம்முடைய இணைத்து கொள்ளும் பொழுது இட் இஸ் அந்த மாதிரி செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம இதெல்லாம் நமக்கு சம்பந்தம், இது என்னுடையது என்று நிலையம், இதெல்லாம் உபயோகப்படுத்துவதற்காக நமக்கு பகவான் கிருபையால நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அவ்வளவுதான். எதையுமே நம்ம வந்து உபயோகப்படுத்துறோம், அவ்வளவுதான். அதை நம்ம யூஸ் பண்ணி அங்க வந்து வைக்கணும், அவ்வளவுதான். அதுதான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அவகாசமே. கர்மண்யவே அதிகாரஸ்தே மா கர்மபலேஷு கதாச்சனஹா. உங்களுக்கு நான் நிறைய வாட்டி சொல்லிட்டே இருக்கேன். ஏன்னா நமக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம உபயோகப்படுத்துறதுக்கு மட்டும்தான் நமக்கு உரிமை உண்டு. அதெல்லாம் நம்ம உரிமை கொண்டாடுவதற்கும் அதனுடைய பலன்களை வந்து நாம அனுபவிக்கணும்ன்றதுக்கும் நமக்கு அதிகாரமே கிடையாது. நம்முடைய கடமை செய்வதற்கு மட்டும்தான் இந்த இடத்துல அதிகாரம். பலன்கள் எல்லாம் வல்ல இறைவன் அவர் என்ன கொடுக்கிறாரோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் மட்டும்தான் நமக்கு இருக்கணும். அப்படிப்பட்ட மனிதனுக்கு மட்டும்தான் உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்ள அந்த மனசு இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட மனது இல்லாதவர்கள் எல்லாம் என்னது என்னது என்று எண்ணிக்கொண்டு அது பெருகும் பொழுது அகங்காரத்தையும் இல்லையா, அது நம்ம விட்டு நீங்கும் பொழுது துக்கத்தையும் அவர்கள் வந்து கடைபிடிப்பார்கள் இல்லையா. சோ அதாவது நம்மை இணைந்து கொள்ளும் பொழுது உண்மையில் நாம் இழக்காவிட்டாலும் இந்த ஜீவன் இழந்துறது இல்ல, மரணம் ஆகிறது கிடையாது இல்லையா. நம்ம பெண் இன்னொருத்தர் திருமணம் செய்து கொண்டு வீட்டை விட்டு சென்று விட்டால் தாய் தந்தையர் வந்து அவர்களுடைய பிராணன் இன்னும் போகிறது கிடையாது. ஆனால் அவங்க ஃபீலிங் எப்படின்னா எல்லாத்தையுமே அவங்க இழந்து விட்டதாக அவங்க வந்து நினைக்க தோன்றும் இல்லையா. செய்யாத ஒரு காரியத்தை வந்து செய்து விட்டால் என்ற அந்த ஃபீலிங் வந்து இருக்கும் இல்லையா. ஆனால் நம்மை இழந்து விட்டதாக எண்ணுகின்றோம். ஆனா உண்மையிலேயே அந்த ஜீவன் இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு நாம இந்த உடலை ஏற்று வந்திருக்கும் பொழுது நமக்கு பிள்ளையாக பிறந்திருக்கிறது, அவ்வளவுதான். அது எத்தனையோ ஜென்மங்கள் வேறு தாய் தந்தையருக்கு அந்த ஜீவன் வந்து பிறந்திருக்கிறது அப்படிங்கிற தாத்பரியத்தை நாம புரிந்து கொள்ளும் பொழுது அவருடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறுதான் அவர்கள் வந்து செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம அந்த உணர்வை ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து நாம வந்து இந்த நம்மது போனதுன்ற ஃபீலிங் இருக்காது. எஸ், அன்பு கொண்டு வளர்த்த மகள் நம்ம கிட்ட இல்லை என்ற அந்த வருத்தம் இருக்கும். ஆனால் எல்லாவற்றையுமே இழந்து விட்ட அந்த நிலை வந்து கண்டிப்பாக இருக்காது இல்லையா. ஏன்னா அவ்வாறு நாம் அந்த ஒரு துக்கத்துக்கு போயிட்டோம்னா நாம மீளாத துயரத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு உடல் உபாதைகள், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் வந்து நிம்மதியற்ற நிலை, இவையெல்லாம் தான் நாம வந்து பரிசாக அளிக்க முடியும் இல்லையா. பிரபஞ்சத்தில் எப்ப வேண்டும் என்றாலும் என்ன ஒரு தவறு வேண்டும் என்றாலும் நிகழும். எல்லாருமே தவறு புரியக்கூடியவர்கள் தான், தவறு இழைக்காதவர்கள் யாருமே கிடையாது இல்லையா. அப்படி இருக்கும் பட்சத்துல தவறு இழைத்ததை வந்து நாம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை மட்டும்தான் நம்ம வளர்த்துக்கணும். அக்செப்டன்ஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அவருடைய கர்ம பிரகாரம் அவர் சென்றிருக்கிறார். சோ அதை அவர்கள் வந்து தடுத்து நிறுத்தி இருக்கலாம் இல்லையா. போன இடம் வந்து நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். ஏன்னா அரேஞ்ச் மேரேஜஸ் கூட நாம வந்து எத்தனையோ பேர் டைவர்ஸ் பண்றாங்க. காதல் திருமணங்களும் அதே மாதிரிதான். என்னன்னா இந்த செக்யூர்டா தாய் தந்தையருடைய அரவணைப்பு கண்டிப்பா கிடைக்கும் அரேஞ்ச் மேரேஜ்ல. அதே வந்து காதல் திருமணத்துல வந்து கிடைக்காது என்பது எல்லாத்தையுமே ஒரு சுச்சுவேஷன் சூழ்நிலையாதான் நம்ம அலசி ஆராயணுமே ஒழிய மனசுல போட்டு நம்ம வருத்தி கொள்ற அளவுக்கு நம்ம அதனோட வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. ஏன்னா அது நம்ம உடலுக்குமே வந்து பாதிப்பு. மனது பாதித்தால் உடலும் பாதிக்கும் இல்லையா. எதையாவது நம்மளால தடுத்து நிறுத்த முடியுமா? கண்டிப்பா முடியாது. நாம நினைக்கலாம் தடுத்து நிறுத்தி விடலாம் என்று, கண்டிப்பா முடியாது. எதையுமே நம்மளால திருத்த முடியாது. எது நடக்கணுமோ அது நடந்துதான் தீரும். அதுதான், எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடந்து கொண்டிருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கிறது, இனிமே என்ன நடக்க போகிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும் அப்படிங்கிற அந்த பக்குவத்தை தான் நம்ம வளர வச்சுக்கணும். ஏன்னா நம்மளால எதையுமே செய்ய முடியாது. நம்ம எல்லாமே செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள் இல்லையா. நாம் எவ்வளவு எடுத்துரைத்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இருந்தால் ஒழிய அந்த ஜீவன் வந்து அவன் செய்ய வேண்டியதுதான் செய்வான். நம்ம பிள்ளைங்க கூட தவறு இழைக்கிறார்கள் இல்லையா. ஆனா நாமளும் வந்து அவர்கள் நல்வழிப்படணும்ன்றதுக்காகத்தான் நாம வந்து அறிவுரைகள் எல்லாம் நம்ம சொல்றோம். ஆனா அதை எவ்வளவு 100% பரிபாலிக்கிறார்கள் என்பது இட்ஸ் a பிக் கொஸ்டின் மார்க். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையுமே நம்ம மைக்ரோ மேனேஜ்மெண்டா பிள்ளைங்க பின்னாடியே போய் நம்ம இந்த காலகட்டத்துல பார்க்கவே முடியாது. வீட்டுல இருக்கிற வரைக்கும் பிள்ளை நல்ல பிள்ளையாக தான் இருக்கிறார். வெளியே போகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய சூழல், அவன் ஒரு நல்ல குழந்தையா கூட இருக்கலாம். ஆனா சூழல் அவனை வந்து தீயவனாக மாற்றுவதற்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சூழ்நிலை தான் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால
நம்ம பிள்ளை மட்டும்தான் அப்படி பண்ணிட்டான்ற அந்த உணர்வு நமக்கு இருக்கக்கூடாது. இந்த காலத்தினுடைய தாக்கத்தையும் நாம வந்து எண்ணணும். அவனை நல்வழிப்படுத்துவதற்கான முயற்சி தான் நாம் எடுக்கணுமே ஒழிய அவனை தவறு குறை கூறி கொண்டு இல்லை நம்ம வெறுப்பை கொட்டி இல்லையா அந்த செயலில் செய்தால் அவன் கண்டிப்பாக இந்த பிரபஞ்சத்தில் வாழும் காலத்துல மாற்றத்திற்கு வரவே மாட்டான். ஏன்னா நம்ம எதற்காக நான் இவ்வளவு உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, இதுல நிறைய பேர் வீட்டுல குடும்பங்கள் இது இன்றைக்கும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. எஸ்பெஷலி சிட்டில வாழக்கூடிய குழந்தைகள் வந்து அதாவது கெட்ட வழியில போறதுக்கு வந்து மிக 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 சுலபமான ஒரு சூழ்நிலை தான் இப்போ. தாய் தந்தையர் காலையில வந்து டிஃபன் பாக்ஸை போட்டு அனுப்பி விடுவாங்க. ஆனா அவங்க காலேஜுக்கு போறாங்களா இல்ல காலேஜுக்கு போகாம இருக்காங்களா இல்லையா, இதெல்லாம் எத்தனை பேர் அது எத்தனை தாய் தந்தையர்கள் வந்து கண்ணுல ரத்தம் வழியுது இல்லையா. சோ அவங்க கொடுக்கக்கூடிய சிறு காசை எடுத்துட்டு போய் போதை மருந்துக்கு அடிமையாகக்கூடிய குழந்தைகள் எல்லாம் உண்டு. அதனுடைய விளைவு என்னன்னே தெரியாது. ஏன்னா ஃப்ரெண்டு செய்யறான் நாமும் செய்யலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் இன்றைக்கு நாம பார்க்கின்றோம். ரொம்பவுமே கடினமான சூழ்நிலை தாய் தந்தையருக்கு. இனி வரக்கூடிய ஜெனரேஷன்ஸ், இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ஸ் கிட்ட வேலை வாங்குறது கூட மிக மிக கடினம். ஏன் சொல்லுங்க, நாம எல்லாருமே அன்பு கொண்டு சோம்பேறித்தனமா தான் வளர்த்து வச்சிருக்கோம். 95% வந்து இப்படிதான் இருக்கு. வேலை வாங்குறது என்பது ரொம்ப ரொம்ப கடினமானது. அவ்வளவு செல்லமா வளர்த்துட்டு போற இடத்துல வேலை செய்வாங்களா இவங்கன்னா? கிடையாது. கண்டிப்பா வந்து அந்த போக்கஸ்டா வேலை செய்யக்கூடிய வேலை வந்து ஒரு 5%. ஏன்னா அவனுடைய வருமானம் வீட்டுக்கு தேவையான சூழ்நிலையா இருக்கும். அப்பதான் அவங்க அதை போக்கஸா வேலை செய்வாங்க. அவங்களுக்கு தேவை இருந்தா மட்டும்தான் அங்க வந்து முயற்சியே இருக்கும். அவங்களுக்கு இந்த சம்பளமே வந்து ஒரு அடிஷ்னலான சம்பளம்னா கண்டிப்பா அவங்க செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஜெனரேஷன் இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன் அப்படி இருக்கு. ரொம்ப ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. இப்போ பெற்றோர்களுக்கும் கடினமான சூழ்நிலை தான். அதனால்தான் அன்பு ஒன்றுதான். சிறு பிராயத்துல இருக்கும் பொழுதுதான் நாம அவங்கள கண்டிக்கணும். அதாவது 5 வயது வரைக்குமே அவங்களுக்கு நல்லதெல்லாம் நம்ம சொல்லி வளர்க்கணும். அதுக்கப்புறம் 10-12 வயசுக்குள்ள அவங்களை கண்டிக்கிறதும் அடிக்கிறதும் வந்து நிறுத்திடும். அதுக்கு பிறகு நம்ம ஃப்ரெண்டா மாறிடணும். அவங்களுக்கு ஃப்ரெண்டா மாறிட்டு அவங்களுக்கு நல்லதை வந்து எடுத்துரைக்கிறக்கூடிய, அதுவும் அட்வைஸே கொடுத்துட்டு இருக்க கூடாது. சொல்ற விதமே வந்து அவங்களுக்கு அட்வைஸா இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட இடத்துல இருந்து நம்ம சொல்லணும். அப்பதான் அவங்க அதை ஏற்றுக்குவாங்க. அப்படின்னா நம்ம டிபெண்டன்சியை நாம அவங்களுக்கு கிரியேட் பண்ணணும். அப்பதான் நம்ம சொல்ற மாதிரி அவங்களுக்கு அந்த அதுதான் உண்மை என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம். இதெல்லாம் நானும் 2 பிள்ளைகளுக்கு தாய், இந்த மாதிரி கடினமான சூழ்நிலையெல்லாம் கடந்துதான் வந்திருக்கேன் அப்படிங்கறது எல்லாமே நம்ம புரியும் பொழுது என்னுடைய பிள்ளைகள் ஜெனரேஷனே பரவாயில்லை என்ற தோன்ற அளவுக்கு இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன் நான் பாக்குறேன். 17-18 வயது மக்கள் இப்ப இருக்கிறவங்களை பார்க்கும்பொழுது என்னுடைய பிள்ளைகளே பெட்டர்ன்னு தோணுது எனக்கு. அப்படி நான் அவங்கள அவ்வளவு திட்டுவேன் நான். அப்புறம் இப்பெல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்லியா மாறக்கூடிய அந்த பக்குவத்துக்கு, அது எல்லாத்துக்கும் மூல காரணம் பகவத்கீதையும் பாகவதம் தான். சோ நாம கடினமா பேசி எதுவுமே நடக்காது. அவங்க நம்ம கடினமா பேசினோம் என்றது மட்டும்தான் மைண்ட்ல இருக்குமே ஒழிய அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன, எதுக்கு அம்மா அப்பா இது சொல்றாங்கன்றத வந்து அந்த கருத்து வந்து அவங்க மனசுக்கு போகாது. எந்த விதத்துல சொல்றோன்றதுதான் ரொம்ப முக்கியமா படுது. அப்படி ஏன் அதெல்லாம் நம்ம வெளிப்படுத்துறோம்னா, இதெல்லாமே பாண்டேஜ். இதெல்லாம் உங்களுக்கு எடுத்துரைக்கிறதுக்கான காரணம் நம்ம பிள்ளைகள் என்ற அட்டாச்மெண்ட் நம்ம நிறைய வச்சுக்கிறதுனாலதான், அந்த பாடியில அட்டாச்மெண்ட் இருக்கிறதுனாலதான் நம்ம இப்படி பண்றோம். உள்ளுக்குள்ள அவன் இருதயத்திலயுமே ஆத்மா இருக்கு, பகவான் அவனுக்கு வழி நடத்துவான். நாம பக்தி கொண்டு நல்வழியை வந்து சொல்லக்கூடியது மட்டும் நம்ம கடமை. பின்னாடியே போய் நம்ம பார்க்கவே முடியாது, கண்டிப்பா பார்க்க முடியாது. 24/7 நம்ம பிள்ளைகளை நாம கண்காணிப்பது என்பது எந்த பெற்றோராலுமே முடியாது இல்லையா. அவங்க யாரோட பேசுறாங்க, என்ன பண்றாங்க, எல்லாமே மொபைல், லேப்டாப் ஆக்சஸ், எதையுமே நம்ம வந்து அப்ப அவங்களே பார்த்துன்றதா நாம எப்படி வீட்டுக்கு தேவையானதெல்லாம் சம்பாதிக்கிறது? கண்டிப்பா முடியாது இல்லையா. அதனால நமக்கு இந்த ஒரு கருத்தை நம்ம பார்க்கும் பொழுதே கண்டிப்பா பக்தி பாதையில இருந்தா மட்டும்தான் நம்மளால வந்து பேலன்ஸ். டுடே ஐ சா சங்கீதா மாதாஜி அவங்களுடைய குழந்தைங்க அவங்க வீட்டுக்காரோட அது பிரபுவோட இன்னைக்கு 4:30 மங்களாரத்துல பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆனந்தமா இருந்தது. ஏன்னா ஒரு வீட்டுல இருக்கவங்க அனைவருமே பக்தியின் தரப்பில் செல்வதற்கு பிள்ளைகளுக்கு பக்குவம் இருக்காது. ஆனாலும் தாய் சொந்தை சொல்லக்கூடிய அந்த இதை வந்து ஏற்றுக்கொண்டு செல்லக்கூடிய அந்த பக்குவம் இருந்தால் அந்த குடும்பம் அதை விட பெரிய அவங்கள விட பணக்காரங்க இந்த பிரபஞ்சத்துல யாருமே கிடையாது. செல்வத்தில் நம்ம வந்து செல்வந்தராக இருக்கிறது பெருசே கிடையாது. அருள் செல்வத்துல எப்பவுமே நான் அதுதான் சொல்லுவேன், அருளில் நாம வந்து கண்டிப்பாக செல்வந்தராக இருக்க வேண்டும். அதுதான் ஒருத்தருடைய வாழ்க்கையில வந்து நிம்மதியை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை வந்து நம்ம பார்க்கும்பொழுது கண்டிப்பா ஒரு ஆனந்தம் கொள்ளும் இல்லையா.
ஆனா எல்லாருக்குமே அந்த பிராப்தம் என்பது கிடையாது இல்லையா? அது அந்த மாதிரி பிராப்தம் ஏன்னா ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வீட்டுல எல்லாருக்குமே ஒன்று போல இருக்காது. சில வீட்டுல அதாவது மனைவியானப்பட்டவள் பக்தி செய்யணும்னாலும் எல்லாருக்குமே கஷ்டமான சூழல் இருக்கக்கூடாது. இவங்க பலமா ஒரு ஸ்லோகத்தை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சப்தத்தை கேட்கறது கூட அவங்களுக்கு விருப்பம் இருக்காது. சில பேர் ஏன் இப்படி காலங்காத்தால கத்தின்னு இருக்க தூங்குற நேரத்துல அப்படின்னு சொல்லக்கூடிய வீடுகளும் உண்டு. ஏன் அப்ப அவங்க எவ்வளவு அடக்கி வாசிச்சுதான் அவங்க வந்து மந்திரத்தை சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்து பக்தி கொள்றவங்களும் உண்டு. அப்படி அவங்க பக்தியின் மேன்மை அவங்க புரிஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க பக்தியை பற்றி என்னன்னு தெரியாம வாழக்கூடிய சூழல்லயே இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. சோ இப்படி நம்ம செயல்களின் இடம் என்பது பிசிக்கல் ஸ்ட்ரக்சரையும் நம்ம சொல்லணும். நம்ம உடலும் ஒரு கஷேத்திரம் தான் இல்லையா? உலக பொருட்களின் போலியாக பொருட்களுடன் இல்லையா, இங்க இருக்கக்கூடிய வஸ்துக்களோட நாம சம்பந்தப்படுத்திக்கிறோம் இல்லையா? என் நாடு, என் மக்கள், சோ என்னுடைய வீடு, இதெல்லாமே உண்டு. ஆனா நம்ம வந்து அன்பு மட்டும்தான் நம்ம வீட்டுல இருக்கிறவங்களோட பகிர்ந்து கொள்ளணும். எதிர்பார்ப்புகளை வச்சுக்க கூடாது. எதிர்பார்ப்புகள் வரும் பொழுதுதான் நமக்கு ரொம்ப அந்த உபாதைகள் எல்லாம் நமக்கு பேலன்ஸ் பண்ண முடியாது. சோ பேலன்ஸ் பண்ண முடியாது. ஏதோ ஒண்ணு நடக்குதுன்னா எதுக்குன்ற அந்த உணர்வு எப்ப வருதுன்னா நமக்கு அட்டாச்மெண்ட் நிறைய இருக்கிறதுனாலதான். அதனால நாம என்ன செய்யறோம்? உண்மையில் நாம இழக்காவிட்டாலும் நாம என்ன மரணிக்கிறது கிடையாது. நம்ம ஜீவன் இந்த உடலோட தான் ஒட்டின்னு இருக்கு. நாம இழக்கல. ஆனாலும் நம்ம இழந்து விட்டதாக எண்ணி விடுகின்றோம். எல்லாமே போச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தலைமையில கை வச்சுட்டு உட்கார்ந்துருவோம் இல்லையா? ஒருவர் தான் பகவானின் நிலையான தொண்டர் என்னும் தூய அறிவை புரிந்து கொள்ளும் நிலைக்கு விழிப்புணர்வு பெற்றவுடன் அவருடைய உண்மையான நிலையை மீண்டும் புத்துயிர் பெறும். ஒருவர் இந்த நிலை அடையும் போது, அது மேல சொன்னது பௌதீகவாதிகளுக்கு, இது ஆன்மீகவாதிகளுக்கு. ஒருவர் நாம வந்து ஒரு ஆன்மாதான், நம்ம இந்த கடமை செய்யறதுக்காக தான் இந்த பிரபஞ்சத்துக்கு வந்திருக்கோம், நம்ம பிள்ளைகளுக்கு அன்பு கொண்டு நல் வழியை வந்து புகட்ட வேண்டியது நம்ம கடமை அப்படிங்கிறது எல்லாமே அந்த கடமையை நாம சர்வனே செய்து கொண்டே எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் நாம் செய்ய தொடங்கினால் அதுவே நமக்கு வந்து நல்லது ஒரு மார்க்கம். அப்போ சறுக்கி விழறது என்பது கண்டிப்பா நிகழக்கூடிய ஒன்றுதான் இல்லையா? நல்ல பிள்ளைங்களா இருந்தாலும் எப்பயோ ஒரு இடத்துல வந்து தவறு இழைக்கிறது உண்டுதான். ஆனா நம்ம அதையே வந்து ஒரு பால்ல ஒரு டிராப் வந்து, அதாவது ஒரு கருப்பா ஏதாவது விழுந்துட்டா அதை எடுத்து போட்டுட்டு பாலை பாலாக பார்க்கக்கூடிய நிலைக்கு நாம வரணும். ஆனால் அந்த கருப்பையே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாலை வந்து கருப்பு கலர்ல மாற்றக்கூடிய அந்த செயலை நாம செய்யக்கூடாது இல்லையா? அதிகமா ரப்பிங் பண்ணவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு நிலைக்கு வந்து இட்டு சென்று விடும். அந்த குழந்தை என்ன ஆகும்னாக்கா, அதாவது நம்ம எது வேணான்னு சொல்றோமோ அதைதான் அந்த குழந்தை செய்யும் இல்லையா? கண்டிக்கிறது எல்லாமே ஒரு 10-12 ஆண்டுகள் வரைக்கும் தான். அதுக்கு மேல நம்மளால கண்டிக்க முடியாது. பட் வி ஷுட் எக்ஸ்பிளைன் தம். ஃப்ரெண்ட்லியா இருந்து அவங்களுக்கு வந்து நம்ம உண்மையை இவ்வாறு போனா இப்படி அப்படிங்கறது வந்து கண்டிப்பா வந்து சொல்லணும். பிரேயர்ஸ் பண்ணணும். நம்ம சொன்னதை அந்த குழந்தை ஏத்துக்கணும். அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு மார்க்கத்தை நீயே என் மூலியமா சொல்லவைன்னு பகவான்கிட்ட வேண்டிக்கணும். இதுதான். வித்தவுட் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி நம்ம எதுவுமே இந்த பிரபஞ்சத்துல சாதிக்கவே முடியாது. அதாவது வாழறதும் கூட வந்து ஒரு க்ஷணம் கூட நிம்மதியா வாழ முடியாது வித்தவுட் ஸ்பிரிச்சுவல் இல்லையா? பக்தி இல்லாம நாம இந்த பிரபஞ்சத்துல, பக்தியும் நம்ம உடலோடு எப்படி ஒட்டின்னு இருக்க ஆன்மா போலதான் அது. அந்த பாவத்தை அந்த பக்தியினுடைய பாவத்தை நம்மளோட எப்பவுமே அதாவது நிலைப்படுத்தி கொள்ளணும். அது ஒன்றுதான் நமக்கு வந்து வாழும் காலத்துல எவ்வளவு சங்கடங்கள் இருந்தாலுமே நாம வந்து அதாவது ஒரு பேலன்ஸ்டு லைஃபா, நிம்மதியான லைஃப் வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ பக்தி இல்லாம இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம கொலாப்ஸ் தான். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒருவர் ஆழ்ந்த உறக்கத்தில் தன் அடையாளத்தை மறக்கும் பொழுது, ஸோ கனவு போயிட்டே இருக்கு. அந்த கனவுல நம்ம எந்த பருவத்துல இருக்கோன்னே நமக்கு தெரியாது. இப்ப வயோதிகமா இருக்கலாம், நம்ம சின்ன வயசுல நாம எப்படி இருந்தோமோ அந்த கனவு கூட வரலாம் இல்லையா? அந்த ரூபம் கூட வரும். அவர் கனவுகளில் ஆழ்ந்து போகிறார். அவர் தன்னை வேறுபட்ட மனிதராக, அதாவது அந்த சுச்சுவேஷன்ல நாம் இருந்தோம்னு நம்ம நினைக்கிறோமே ஒழிய அப்ப நாம அந்த நிலையில தான் இருக்கோம். இப்ப இருக்கக்கூடிய நிலையை நாம கண்டிப்பா மறந்தே போயிடுவோம். தன்னை இழந்தவராகவும் நினைக்கலாம். இது உண்டு, நீங்க எல்லாரும் கூட ரியலைஸ் பண்ணலாம் இல்லையா? ஆனால் உண்மையில் அவரின் தனித்தன்மை குறைபடாமல் உள்ளது. அது ஆத்ம ரூபத்துல எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது இல்லையா? இந்த தொலைந்து போதல் என்னும் கருத்து போலி ஆளுமையால் ஏற்படுவதாகும் இல்லையா? அதாவது எதையாவது நம்ம தொலைச்சிடுறோம், கனவுல கூட ஏதோ ஒண்ணு நம்ம கிட்ட மிஸ் ஆயிடுறது இல்லையா? காதுல இருந்த தோடு எங்கேயோ விழுந்துச்சு, கனவுல கூட தேடலாம் நம்ம. ஆனா உண்மையிலே நமக்கு அதாவது சடன் எழுந்து பார்க்கும்போது நம்ம காதுல வந்து தோடு இருக்கும் இல்லையா? இது எதனாலன்னா நம்மது அப்படிங்கிற அந்த உரிமை, அந்த போலி ஆளுமை இல்லையா? அந்த
ப்ரொப்ரேட்டர்ஷிப். அதனாலதான் நமக்கு அந்த இது ஏற்படுகிறது. ஒருவர் தான் பகவானை நிலைத்த தொண்டர் என்னும் தன்னுடைய பக்தி நிலை புரிந்து கொள்ளும் நிலைக்கு வராதவரை இந்த தவறான கருத்து வந்து தொடரும் இல்லையா? சோ நாம இந்த ஜீவன் இந்த உடலோடு ஒட்டின்னு இருக்கோம். இந்த உடலோட ஒட்டின்னு இருக்க வரைக்கும் நம்முடைய கடமைகள் என்னன்றத வந்து தெரிஞ்சுக்கணும். எதையுமே நான் என்னதுன்றதை விட இது எல்லாமல்ல இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு. இதை நம்ம எவ்வாறு பயன்படுத்தி கொள்ளணும், எவ்வாறு செயல்படணும் அப்படிங்கிற அந்த உணர்வு பக்தர்களுக்கு தான் வரும். அவர்கள் உரிமை உணர்வுலேருந்து நீங்கி இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் பக்தர்கள். இல்லைன்னா போலியா நம்ம ஒரு நாமத்தை போட்டுட்டு இல்லையா உட்கார்றதவங்க வந்து பக்தர் என்று சொல்லவே முடியாது. காவி உடையை கட்டினா மட்டும் அவர் வந்து சன்னியாசி ஆகிட விட முடியுமா? மித்யாச்சாரா இல்லையா? சோ அந்த மித்யாச்சாரா மாதிரி நம்ம வந்து இருக்க முடியாது. மாயாவாத தத்துவாதிகள் கூறுகின்ற பகவானின் ஒன்றாதல் என்னும் கருத்து போலி ஆளுமைக்கான மற்றொரு அடையாளமாகும். ஒருவர் போலியாக தானே பகவான் என்று உரிமை கோரலாம் இல்லையா? பிரம்ம நிலை அடைந்தவுடன் அததான் அவங்க சொல்றதே. இந்த ஜீவாத்மா வந்து அதாவது 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு வரும் பொழுது இல்லையா, 3 குணங்களை தவிர்த்து அது வந்து அந்த நிலை தெய்வீகமான நிலைதான். அப்ப நான் தான் கடவுள் என்று அவர்கள் வந்து சொல்லிவிடுகிறார்கள். அதுதான் வந்து பிரபுபாதர் நிறைய இடத்துல கண்டிக்கிறதுக்கான காரணம் அதுதான். We can never become God. We are all the entities இல்லையா, பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் ஹிம். ஆனா இந்த குவாலிட்டியில வந்து நித்தியத்தன்மையில நாமும் பரமாத்மாவும் ஒன்றுதான், எப்பவுமே அழிவடையாத நிலை, அது உண்மை. ஆனால் அதை அந்த ஆத்மாவை வந்து நாம வந்து தூய்மையான நிலையை எடுத்துட்டு போகும் பொழுது நாம தெய்வீக நிலையை காண முடியுமே வழிய எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆற்றல் எல்லாம் நமக்கு வந்துவிடும் என்பது நாம் என்றைக்குமே கடவுளுக்கு நிகரானவர்கள் கிடையாது. அதுதான் இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்படக்கூடிய கருத்து. ஆனால் உண்மையில் அவர் பகவான் அல்லர். இதுவே உயிரினத்தின் மீது மாயனது தாக்கத்தின் விளைவாகும் இல்லையா? அதனால்தான் அவங்க மாயாவாதிகள் என்று சொல்லப்படும். எப்ப நான் கடவுள், நீ கடவுள், நீ அந்த நிலை அடைந்தா நீ கடவுள் அப்படின்னு நான் சொல்றாங்க இல்லையா, அது தவறு. எல்லாரும் கடவுள் ஆயிட்டா அப்புறம் எப்படி அது? இப்ப கடவுளுக்கே கடவுள் என்பவர் ஒருத்தர் தான் இல்லையா? ஆனா எல்லாருமே கடவுள் கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். சோ அந்த பிரம்ம நிலையை நாம காண முடியும், சுத்த சத்துவ நிலையை நாம காண முடியும். அந்த நிலையில் வந்து தெய்வீக நிலையை நாம் அடைகின்றோம். விடுதலைக்கான மார்க்கம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. தவிர நாம் கடவுள் கிடையாது. உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய பக்குவம் இருக்கலாம், சித்திகளை நம்ம பெற்றிருக்கலாம். ஆனால் எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆற்றலுக்கு சமமாக நாம் என்றைக்காவது ஆக முடியுமா? கண்டிப்பா முடியாது. எல்லா உயிரினங்களுக்குள்ளே நம்ம புகுந்து வாழ முடியுமா? இதெல்லாம் நம்ம யோசித்தால் நாம் கடவுள், நீ கடவுள் என்று நம்ம கண்டிப்பா சொல்ல மாட்டோம். பகவானுக்கு சமமாக தன்னை நினைத்தல் அல்லது தன்னை பகவானாகவே நினைத்தல் என்பது போலி அகங்காரத்தால் ஏற்படுத்துவாங்க. அழகான வார்த்தைகள், இதை நம்ம அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். நாம கடவுள், நான் பிரம்மன், எனக்கு எல்லாம் தெரியுது. இப்போ பிரேமா மாதாஜி மனசுல எனக்கு எல்லாம் தெரியுதுன்னாக்கா அதுக்காக நான் கடவுள் என்று சொல்லிவிட முடியுமா? கண்டிப்பா தவறுது இல்லையா? சோ ஒரு நிலை கொள்ளும் பொழுது அடுத்தவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் என்னன்றது ஓரளவுக்கு நம்மளால புரிஞ்சிக்க முடியும் இல்லையா? அதே மாதிரி நம்ம வந்து உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய பக்குவத்தையும் நம்ம பெற முடியும். ஆனா எதையாவது நம்ம சிருஷ்டிக்க முடியுமா? எதையாவது நம்ம வந்து படைக்க முடியுமா? இந்த இடத்துல கண்டிப்பா கிடையாது. படைக்கிறதுக்கு இந்த அண்டங்கள், அந்த சராச்சரங்கள் எல்லாத்தையும் படைக்கிறார், உயிரினங்களை படைக்கிறார். இது எல்லாமே பகவானால் ஆற்றப்படுவது. நாம ஒரே ஒரு துரும்ப கூட நம்ம தனியா எடுத்து வைக்க முடியாது. அது இயங்குறதுக்கு கூட வந்து பகவான் இருந்தாதான் இயக்க முடியும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய நாம பகவானுக்கு சமமாக தன்னை நினைத்தல் அல்லது தன்னை பகவானாகவே பாவித்தல் இல்லையா, நான் எனக்கு ஏதோ ஒண்ணு இன்ட்யூஷன்ல தெரியறதுன்றதுக்காக நான் கடவுள் ஆக முடியுமா? தவறு அது இல்லையா? அப்படி அது இல்லாம எதனால வந்து போலி அகங்காரத்தினுடைய ஏற்படுவதாகவும் சொல்லிட்டார் பிரபுபாதர். ரொம்ப அழகான வியாக்கியானம் இந்த ஸ்லோகம். சோ நிறைய கருத்துக்கள் வாழ்க்கையில வந்து நம்ம தெரிஞ்சு இன்னும் நிறைய இருக்கு. ஒரு சீனியர் டிவோட்டியா இருந்தா இன்னும் இதை வந்து இன்னும் மகிமையா சொல்லியிருப்பாங்க. எனக்கு புரிஞ்ச ஓரளவுக்கு சிறிய இந்த புத்தியில வந்து உங்களுக்கு என்னால முடிஞ்சது உங்களுக்கு வந்து எடுத்துரைக்க முடிஞ்சது. இது எல்லா குளோரிஸுமே வந்து ஸ்ரீல பிரபுபாதருக்கும் மற்றும் எல்லாமல்ல இறைவனுக்கே சார்ந்தது. உங்களுக்கு என்னெல்லாம் புரிய வைக்கணுமோ பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பாதையை கொடுக்கட்டும் அப்படின்ற பிரார்த்தனைகளோட இன்னைக்கான செஷனை நான் நிறைவு செய்கிறேன். வாஞ்ச கல்பதாரூபிய கிருபா சிந்தூபியே வச்ச பரீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். நாமச்சாரி ஹரிதாஸ் தாகூர்